ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ 5வது சாப்டர் ஸோ டு பியூரிட்டி ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா, அதாவது பக்தி பக்தி அதாவது சேவையினுடைய தூய்மையை பற்றி படிக்கிறது இல்லையா, புனிதத்துவத்தை பற்றி சொல்றது. அதுதான் 5வது அத்தியாயம் நாம வாசிக்க போறது. அந்த இது லோட் ஆகட்டும், இந்த செஷன் முடிஞ்ச பிறகு நான் காட்டுறேன். ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 5, பக்தி தொண்டின் தூய்மை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது அரிய பெரிய விளக்கங்களில் முன்பு எடுத்துரைத்த அறிவுரைகள் அனைத்தையும் இவ்வாறு சுருக்கி கூறலாம். ஒருவன் பௌதீக உலகியல் நாட்டமுடையவனாக அல்லது ஆன்மீக ஒளியில் ஒன்று கலக்கும் விருப்பமுடையவனாக இருக்கும் வரையில் அவனால் பக்தி தொண்டின் அதிகார எல்லைக்குள் வர முடியாது. அடுத்து ரூப கோஸ்வாமி அனைத்து உலகியல் கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டது பக்தி தொண்டு என்றும் அதனை ஒரு குறுகிய நாடு, இனம், மதம் அல்லது சூழ்நிலைக்குள் அடக்கிவிட முடியாது என்றும் குறிப்பிடுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் பக்தி தொண்டு உன்னதமானது என்றும் அதற்கு காரணம் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பக்தி தொண்டு என்பது ஆதாயத்திற்கான நம்பிக்கை ஏதுமின்றி செய்யப்படுகின்றது. அதனால் அதனை எந்த ஒரு உலகியல் சூழல்களாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. எந்தவித பாகுபாடும் இன்றி அது எல்லோருக்கும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது உயிர்களின் இயற்கையான சுதர்மம் ஆகும். இடைக்காலத்தில் பகவான் சைத்தன்யரின் அரும் பெரும் துணைவரான பகவான் நித்யானந்தர் பௌதீக உலகத்திலிருந்து மறைந்த பொழுது நித்யானந்தரின் மரபினர் என்றும் தங்களை கூறிக்கொண்ட ஒரு புரோகித கூட்டம் தங்களை கோஸ்வாமி இனத்தினர் என்று அழைத்து கொண்டது. மேலும் அவர்கள் நித்யானந்த வம்சம் எனப்படும் தங்கள் குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே பக்தி தொண்டினை பயிற்சிக்கவும் பரப்புவதற்கும் உரிமை உண்டு என்று கூறினர். கௌடிய வைஷ்ணவ பாரம்பரியத்தை சேர்ந்த சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அவர்களின் கருத்தினை முற்றிலும் சிதறடிக்கும் வரை அவர்கள் தங்கள் செயற்கை அதிகாரத்தை சில காலம் செலுத்தி வந்தனர். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இதற்காக கடுமையாக போராட வேண்டியிருந்தது. ஆயினும் இறுதியில் அப்போராட்டம் வெற்றி பெற்றது. இப்போது பக்தி தொண்டு ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த மனிதர்களின் வரையறைக்கு உட்பட்டது அல்ல என்றும் வரையறைக்கு உட்பட்டது அல்லது என்று சரியாக நடைமுறை சாத்தியமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை தவிர எவன் ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ அவன் உயர் பிரிவான பிராமணரின் நிலையில் ஏற்கனவே இருப்பவனாக கருதப்படுகிறான். ஆகவே இந்த இயக்கத்தின் பொருட்டு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அவர்களின் போராட்டம் இறுதியில் வெற்றி பெற்றது. ஹரே கிருஷ்ணா. அவரது கொள்கையின் அடிப்படையில் இவ்வுலகில் அல்லது இப்பிரபஞ்சத்தில் எப்பகுதியை சேர்ந்த எவன் ஒருவனும் கௌடிய வைணவனாக முடியும். தூய வைணவன் யாராயினும் அவன் உன்னத நிலையிலேயே வீட்டிருக்கிறான். ஆகையால் தத்துவ குணத்தில் இருத்தல் என்னும் இந்த மண்ணுலகின் உயர் தகுதியானது அம்மனிதனால் ஏற்கனவே எய்தப்பட்டு விடுகிறது. மேலை நாடுகளில் நமது கிருஷ்ண பக்தி இயக்கமானது நமது ஆன்மீக குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்களின் மேற்படி கூற்றினையே அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அவரது அதிகாரத்தின் பேரில் மேலை நாடுகளில் உள்ள அனைத்து பிரிவினரையும்
நாம் உறுப்பினராக இணைத்துக் கொண்டு இருக்கிறோம். பிராமணர் எனப்படுவோர் பிராமண குலத்தில் பிறக்காத ஒருவன் முப்புரி நூல் அணியவோ உயர்ந்த வைணவனாகவோ முடியாது என்று உரிமை கொண்டாடுகின்றனர். ஆனால் நாம் இது போன்ற ஒரு கோட்பாட்டினை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இது ரூப கோஸ்வாமியாலோ அல்லது பல்வேறு சாஸ்திர நூல்களினாலோ ஆதரிக்கப்படவில்லை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இங்கே ஒவ்வொரு மனிதனும் பக்தி தொண்டினை ஏற்றுக்கொண்டு கிருஷ்ண உணர்வு பெறுவது அவன் பிறப்புரிமை ஆகும் என்று வற்புறுத்தி கூறுகிறார். அவர் பல்வேறு சாஸ்திரங்களிலிருந்து இதற்கு ஏராளமான ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக அவர் பத்ம புராணத்தில் வசிஷ்டருக்கும் மன்னர் திலீபனுக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடல் பகுதியை மேற்கோள் காட்டுகிறார். அதில் வசிஷ்டர் மன்னர் திலீபனிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, ஒவ்வொரு மனிதனும் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடும் உரிமையை பெற்றிருப்பது போல ஒவ்வொரு மனிதனும் பக்தி தொண்டு செய்யும் உரிமையும் பெற்றிருக்கிறான் என்று. இதற்கு மேலும் ஆதாரம் கந்த புராணத்தில் காஷி கண்ட பகுதியில் கிடைக்கிறது. அதில் மயூரத்வஜம் என்னும் நாட்டில் சூத்திரர்களாலும் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் வைஷ்ணவ கோட்பாடு பக்தி தொண்டுக்கு தீட்சை அளிக்கப்படுகின்றனர். அவர்கள் முறையாக ஆடை உடுத்தி உடலெங்கும் திலகம் அணிந்து கழுத்திலும் கையிலும் மாலையுடன் நின்ற பொழுது அவர்கள் சாட்சாத் வைகுண்டத்திலிருந்து வந்தவர்கள் போல் தோன்றினர். உண்மையில் அவர்கள் எழில் மிக்கவர்களாகவும் சாதாரண பிராமணர்களை விட பன்மடங்கு மேலானவர்களாகவும் காணப்பட்டனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு வைணவன் தானாகவே பிராமணன் ஆகிறார். இக்கருத்து சனாதன கோஸ்வாமியார் வைணவ வழிகாட்டியாக திகழும் அவரது நூல் ஹரிபக்தி விலாசத்தில் ஆதரிக்கப்படுகின்றது. வெண்கலத்துடன் பாதரசம் கலக்கும் பொழுது அது தங்கமாக மாறுவது போல் வைணவ கோட்பாட்டிற்கு தீட்சை அளிக்கப்படுபவர் நிச்சயம் பிராமணன் ஆகிறார் என்று அவர் உறுதி செய்கிறார். சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஒரு உண்மையான ஆன்மீக குரு எவன் ஒருவனையும் வைணவ கோட்பாட்டிற்கு மாற்ற முடியும். அப்பொழுது அவன் பிராமணன் என்னும் உயர்நிலைக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறான். எனினும் சில ரூப கோஸ்வாமி ஒரு தேர்ந்த ஆன்மீக குருவால் ஒருவன் முறைப்படி தீட்சை அளிக்கப்பட்டான் என்றால் அத்தீட்சையை பெற்றவுடன் ஒழுங்குமுறை விதிகளை அவன் எப்போதுமே பின்பற்ற வேண்டியவன் ஆகிறான். ஆன்மீக குருவினை ஏற்றுக்கொண்டு தீட்சை பெற்ற பின்னர் ஒருவன் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிக்கவில்லை என்றால் அவன் மீண்டும் வீழ்ச்சி அடைகிறான். ஒருவன் தான் கிருஷ்ணரின் உன்னத உடலின் ஒரு பாகம் என்றும் அப்படி பாகமாக இருக்கும் தான் முழுமை பெற்ற உடலுக்கு அல்லது கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் கடமை உடையவன் என்றும் எண்ணுதல் வேண்டும். நாம் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யவில்லை என்றால் மீண்டும் வீழ்ச்சி அடைவோம். தீட்சை பெற்று விடுவதால் மட்டும் ஒருவன் உயர்ந்த பிராமணனாகி விட முடியாது. ஒருவன் தனது கடமைகளை செய்யவும் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றவும் வேண்டும் என்று எச்சரிக்கிறார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மேலும் கூறுகிறார், ஒருவன் தவறாது பக்தி தொண்டு செய்து வருவானாகில் அவன் தாழ்ந்து விடுகிறான் என்னும் கேள்விக்கே இடமில்லை. சூழ்நிலையின் காரணமாக ஒரு வைணவன் வீழ்ச்சி பெற நேர்ந்தான் என்றால் அவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக பிராயச்சித்த முயற்சி எதுவும் செய்ய தேவையில்லை. பக்தி தொண்டு நெறிகளிலிருந்து ஒருவன் விழுந்து விட்டான் என்றால் அவன் தன்னை சீர் செய்து கொள்வதற்காக பிராயச்சித்தம் போன்ற பரிகாரங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பக்தி தொண்டு செய்வதற்கான ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றினாலே போதும். அதுவே அவனை மீண்டும் இணைத்துக் கொள்வதற்கு போதுமானதாகும். இதுவே வைணவ பக்தி கோட்பாட்டின் ரகசியமாகும். நடைமுறையில் பக்தி தொண்டுல எப்படி, அதாவது அதனுடைய தூய்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறத பத்தி இந்த அத்தியாயம் வந்து சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி நம்ம இதை பத்தி படிச்சிருக்கோம். கர்மத்தினாலேயோ ஞானத்தினாலேயோ வந்து நமக்கு வந்து கண்டிப்பா வந்து பக்தியில நிறைவடையவில்லை என்றால் அந்த கர்ம ஞான பாதைகளால நமக்கு வந்து தூய்மை என்பது இருக்காது. எப்பவுமே டிஸ்டர்பன்ஸ் தான் இல்லையா, குறையோட தான் நம்ம செயல்களை செய்வோம். இப்போ கர்மத்துல நம்ம செய்தோம்னாக்கா கண்டிப்பா கர்மியாதான் செய்வோம். அதாவது நமக்கு பௌதிகத்திலேயே நாட்டம் இருந்து கொண்டு நாம் செய்தோம் என்றால் அது கர்மி. அது குவைட் ஆப்போசிட் இல்லையா. அங்க வந்து தூய பக்தி தொண்டுக்கு அது வந்து முழுமையை கொடுக்காது. மேலும் வந்து இப்போ பகவானோட இணையர்கள், அடுத்து மாயாவாத கொள்கை இல்லையா, சாயுஜ்ய முக்தி, அதுவும் நமக்கு வந்து நிறைவினை தராது. சோ எப்பவுமே பகவானுக்கு திருத்தொண்டு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய அந்த நிலைதான் வந்து மிக உயர்வான நிலை. சோ என் நிலை ஆயினும் பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும் இல்லையா. அவருடைய பாதங்களில் ஒரு தூசியாக கூட நம்ம வந்து கிடைக்க பெறுவதே வந்து மிக மிக அரிதான். ஏன்னா ஆத்மாவுடைய அளவே அவ்வளவுதானே இல்லையா, நம்ம ஒரு தூசி அளவு கூட கிடையாது. அப்படி இவ்வளவு பெரிய ரூபத்தை கொண்டு இருக்கோம் நம்ம. ஆனாலும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய அளவே 10,000ல் ஒரு பகுதி இல்லையா. தலைமுடியினுடைய நுனி பகுதியில 10,000ல் ஒரு பகுதி தான் ஆத்மாவுடைய அளவே அப்படிங்கிறத வந்து நாம 2ஆம் சாப்டர்ல
பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா? கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் த ஆத்மா, அதாவது ஆத்மாவுடைய பண்புகள் இல்லையா? நயனம் சஸ்திரணி இல்லையா படிச்சிருக்கோம். எந்த ஆயுதத்தை கொண்டும் இதை வந்து துண்டிக்க முடியாது. சோ அதாவது இது வந்து நெருப்பால எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி ஒவ்வொரு குவாலிட்டியை வந்து நாம வந்து படிச்சுட்டே இருக்கோம் ஆத்மாவை பற்றி. சோ ஆத்மாவுடைய தன்மையை நாம வந்து தெரிஞ்சின்றோம்னா அதனுடைய இலக்கு என்னவா இருக்கணும், அது என்னதான் அடைய முயற்சி செய்யணும்ன்றத பத்தியும் நாம கண்டிப்பா தேடணும் இல்லையா? ஒருவர் வந்து இந்த ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்யவில்லை என்றால் அவன் கண்டிப்பாக தவறி விழுவான். அவன் முன்னிலை பெறுவது என்பது மிக மிக கடினமான ஒன்று. So as all of the previous instructions imparted by Srila Rupa Goswami in his broad statements, அதாவது விலாவரியா கொடுத்திருக்கார். முன்னாடி இருந்த அத்தியாயங்கள் எல்லாம் கூட வந்து அவர் வந்து கொடுத்திருக்கக்கூடிய வாக்கியங்கள் எல்லாமே அதனுடைய தொகுப்பாக இங்க 2 வாக்கியமா கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் வந்து பௌதீகத்தின் தரப்பில் தன் வந்து முழுமையாக ஈர்க்கப்படும் பொழுதும், மேலும் ஆன்மீகத்தில் செல்லும் பொழுது இறைவனோட இணைந்து விட வேண்டும் அந்த பிரம்ம ஜோதியில் நினைக்கிறவனும் வந்து இப்படிப்பட்டவனால வந்து தூய பக்தி தொண்டு வந்து அடைய பெறவே முடியாது. அது அந்த அந்யாபிலாஷ சூன்யம் கூட அந்த ஸ்லோகம் தான் அது. ஓகே, நெக்ஸ்ட் ரூப கோஸ்வாமி ஸ்டேட்ஸ் தட் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் டிரான்சிடென்டல். அதாவது தெய்வீகமானது. பக்தி தொண்டு என்பது தெய்வீகமானது. அது டோட்டலி கான்ட்ரடிக்டரி டு த மெட்டீரியல் இல்லையா? பௌதிகத்திற்கு குவைட் ஆப்போசிட் தான் வந்து ஆன்மீகமே. அண்ட் தட் இட் இஸ் நாட் லிமிட்டட் டு எனி பர்டிகுலர் கண்ட்ரி. இது எந்த ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ வந்து அந்த பர்டிகுலர் கண்ட்ரிக்காக தான்ட்டு கிடையாது, வரைமுறையே கிடையாது. எல்லாருக்குமே இது வந்து பொதுவான ஒன்று, இறைவனால் கொடுக்கப்பட்டது. பாகவதத்துல அதுதான் வந்து சொல்ல, டிவோஷனல் சர்வீஸ் இஸ் டிரான்சிடென்டல் அண்ட் ஹேஸ் நோ காஸ். அதுக்கு காரணமே இல்லை. டிவோஷனல் சர்வீஸ் இஸ் எக்ஸிக்யூட்டட் வித்தவுட் எனி ஹோப் ஃபார் கெயின். இந்த வாக்கியம் ரொம்ப முக்கியம். பக்தி சேவை வந்து வித்தவுட் எனி ஹோப், நம்பிக்கை, ஏதாவது ஒரு லாபம் வரும்ன்ற அந்த நம்பிக்கையே இல்லாம, அப்படின்னா லாபத்தை பத்தியே அந்த இடத்துல யோசிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்க வந்து அந்த உயிர் வாழி வந்து வளர்த்துன்னு இருப்பான். சோ ஒருவருடைய நம்பிக்கை வந்து எந்த ஒரு லாபத்தையோ வந்து எதிர்பார்க்காமல் இருந்து இறைவனுக்கு திருத்தொண்டு புரிந்தான் என்றாலே அதுவே வந்து அதற்கு அனன்ய பக்தியாக ஆகிறது. அண்ட் இட் cannot be checked by any material circumstances. அதை வந்து நாம பௌதீக சூழ்நிலைகள்ல வந்து என்றைக்குமே நம்மளால கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கவே முடியாது. இட் இஸ் ஓபன் ஃபார் ஆல். எல்லாருக்குமே இந்த பக்தி தொண்டு என்பது காமனா வந்து இறைவன் கொடுத்தது இல்லையா? சோ பொதுவா கொடுத்திருக்காரு, அதுல எந்த வேறுபாடுமே கிடையாது. அண்ட் இட் இஸ் த கான்ஸ்டிடியூஷனல் ஆக்குபேஷன். அதுதான் ஒரு ஜீவனுடைய தலையாய கடமையும் கூட. இறை தொண்டு என்பதுதான் அவனுடைய தலையாய கடமை. சோ அதாவது மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க இல்லையா, இந்த மிடில் ஏஜஸ் ஆஃப்டர் த டிஸப்பியரன்ஸ் ஆஃப் சைத்தன்யா, லார்ட் சைத்தன்யா கிரேட் அசோசியேட்டர் லார்ட் நித்யானந்தா, a class of priestly presence claimed to be the descendants of Nityananda, calling themselves Goswami caste. They further claimed that the practicing and spreading of devotional service belonged only to their class. Yes. So இந்த நித்யானந்த இதுல வந்து அவர் நித்யானந்த ஃபேமிலின்னு சொல்லிட்டு நாங்க மட்டும்தான், ஏன் நம்ம சவுத்ல கூட இந்த கலாச்சாரம் உண்டு இல்லையா? சிலதெல்லாம் வந்து கண்டிப்பா நாம ஏத்துக்கணும். ஆனா அதனுடைய தாத்பரியத்தை எடுத்து சொன்னா மத்தவங்க வந்து கண்டிப்பா ஒத்துக்குவாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு யாகம் பண்றோம், ஒரு கோயில்ல வந்து ஒரு பெரிய கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா முதல்ல வந்து பிரசாதத்தை பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ண பிறகு அதை வந்து ஒரு சீனியரா இருக்கக்கூடிய ஒரு பிராமணருக்கு மட்டும்தான், ஒரு வைஷ்ணவருக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவர் அதை ஸ்வீகரித்தால் இறைவன் ஸ்வீகரித்ததற்கு சமம் இல்லையா? சோ அந்த ரூபத்துல பகவான் அந்த பிரசாதத்தை ஏத்துக்கிறார் அப்படிங்கறது வந்து சாஸ்திர விதிகள் வந்து சொல்லியிருக்கு. ஆனா இதை வந்து யாருமே எடுத்துரைக்கிறதே கிடையாது. ஈவன் ஐ எம் ஆல்சோ விக்டிம் ஃபார் தட். ஒரு முறை, அதாவது மேபி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, இதெல்லாம் நமக்கு அவ்வளவு தெரியாது ஏன். சோ போகும்பொழுது பூஜை நம்மளதான் கொடுத்துருக்கோம் ஏன், ஆனா நமக்கு பரிமாற மாட்டாங்க. முதல்ல பிராமின்ஸுக்கு தான் பரிமாறுவாங்க. அதுக்கப்புறம் உட்கார்ந்த இடத்துல எங்கேயாவது உட்கார்றதுக்கு கூட விடல அவங்க. அப்ப நமக்கு விரட்டும் பொழுது ஏன் இவங்க நம்ம வந்து விரட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வரும் இல்லையா? அந்த சமயத்துல எனக்கு அந்த ஃபீலிங் இருந்தது. அவங்க நமக்கு அதாவது உணவு படைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, உனக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னா கூட நோ ப்ராப்ளம், ஆனா அங்க உட்கார கூட கூடாதுன்னு சொன்னாங்க பாருங்க, அது மிக தவறானது இல்லையா?
சோ அப்படி எஸ் அவங்களுக்கு தனியா உட்கார வச்சு போடணும், இதெல்லாம் வந்து வேத சாஸ்திரங்கள்ல வந்து இருக்கின்றது. அதை அவர்கள் எடுத்துரைத்தால் நம்மளும் எல்லாருமே கேட்க மாட்டோம் இல்லையா? இன் ஜென்ரலா இந்த கலாச்சாரத்தை இப்ப நம்ம இஸ்கான் வந்ததுனால இதெல்லாம் படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஓப்பனா இருக்கு எல்லாமே இந்த இடத்துல. ஆனா நம்ம ஈவன் ஸ்ரீ சம்பிரதாயத்துல கூட எங்கேயுமே சொல்றது இல்லை, இதை வெளிப்படையே சொல்லவே மாட்டாங்க இல்லையா? ஸோ பிளைண்டா வந்து எஸ் வராதிங்கன்னு மட்டும் சொல்லிடுவாங்க. ஒண்ணு சொன்னாக்கா ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்காது, இன்னொன்னு அவங்களுக்கும் சில பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது. தெரிஞ்சவங்க அதை சொல்றதுக்கும் அவங்களுக்கு அந்த மைண்ட் இருக்கா இல்லையான்னு நம்மளால சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இப்ப இருக்கிறது இல்லையா? சோ இதெல்லாம் நம்ம படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். இப்ப எத்தனையோ பேர் மாதாஜி அந்தந்த வீட்டுல ஃபேமிலியில பிரார்த்தம் பண்ணா கூட முதல்ல 2 பிராமணர்களுக்கு அவங்க சாப்பிட்டு எல்லாம் முடிச்சு திருப்பி ஹோமம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த சாஸ்திரிகளுக்கு செய்யக்கூடிய அந்த கரெக்ட் கரெக்ட் மாதாஜி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் கரெக்ட் அப்படி அந்த கரெக்ட் மாதாஜி, பிராமணர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். கரெக்ட் அவங்க கரெக்ட். ஆனா பிராமணர்கள் சாப்பிட்டா பிராமணர் பகவானே சாப்பிட்டாரு அப்படின்னு கரெக்ட் திருப்தி கரெக்ட் மாதாஜி, அவங்க இது நல்லா ஒன்லி திருப்தி சாப்பிடணும் மாதாஜி. அவங்க திருப்தியா சாப்பிடுற வரைக்கும் நல்லா சாப்பிட்டாங்கன்னா கரெக்ட் சந்தோஷமா இருக்கும் மாதாஜி. கரெக்ட். இது வந்து ஒன்லி ஃபார் பிராமணிக்கல் கேஸ்ட்ல மட்டும்தான் இது தெரியும். நான் பிராமின்ஸ் வீட்ல கூட வந்து ஸ்ராத்தம் பண்றாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்க எல்லாம் வாங்கின்னு போயிடுவாங்க. ஸோ தே வாண்ட் ஈட் இன் த நான் பிராமின்ஸ் ஹவுஸ். அப்ப நான் பிராமின்ஸ்க்கு வந்து கண்டிப்பா இது தெரியாது, இந்த சாஸ்திரம் இருக்குன்றது 100% தெரியாது. ஓகே, ஈவன் ஐ எம் ஆல்சோ நான் பிராமின் தான், அதனால எனக்கு நிஜமா தெரியாது. ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய மாமனாருக்கு நானும் கூட திதி கொடுக்குறேன். ஸோ இவந்தோ நாம் எல்லாரும் ஒரு ஒரு பிராமணிக்கல் இதுல எல்லாமே செய்துன்னு இருக்கோம், நோ நான்வெஜ் வீட்ல இது எல்லாமே இருந்தா கூட அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ தே வில் டேக் அண்ட் லீவ். ஆனா எங்க வீட்ல இப்போ மந்த்லி நாங்க பண்ணக்கூடிய இந்த அதாவது ஆபீஸ் பூஜைக்கு வந்து சத்யநாராயண பூஜைக்கு வந்து பிராமணன் வருவார், எங்க வீட்ல சாப்பிட்டு தான் போவார். அவருக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் பார்த்தா நான் தான் நான் பிராமின் மாதிரியே தெரியல மாதாஜி. அப்படி இல்ல, கரெக்ட். வீட்டுக்கு அது வந்து வந்தப்பவே உணர்ந்தேன். காஃபி மட்டும் சாப்பிடுவாங்க மாதாஜி. காஃபி மட்டும் இல்ல இல்ல சாப்பிடுவாங்கல்ல எங்க நல்ல வீட்டுக்கு. எங்க வீட்டுக்கு சாதாரண பிராமின் மாதிரிதான் நாங்க யாரும் யார் வீட்லயும் சாப்பிட மாட்டேன். நான் அன்னைக்கு உங்க வீட்டுல சாப்பிட்டேன்ல மாதாஜி. ஆமா எங்க வீட்டுல நாங்க நான்வெஜ் மனசுக்கு எல்லாம் நிம்மதியா கிடையாது, இருந்தது. எங்க நிம்மதியா வீட்டுல நான்வெஜ் இருந்தது, எல்லாம் கிடையாது, மனசுக்கு நிம்மதியா அதனால இருந்தது. நாங்கெல்லாம் சமைக்கிறது இல்ல. ஆனா இந்த இது வந்து ஜஸ்ட் பிகாஸ் எஸ் நான்வெஜ் படைக்கிறாங்க அதனாலதான் வந்து பிராமின் சாப்பிட மாட்டாங்க. அதனால எங்களுக்கு வந்து எதுக்கு அது சாப்பிடணும்ன்றது வந்து தெரியாது. இதை வந்து எஜுகேட் பண்ணாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா? ஆனா அது பிளைண்டா நீ போ அப்படின்னு நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்கா அப்போ எதுக்கு அனுப்புனாங்கன்ற ஒரு ஃபீலிங் ஒருமைய வழியா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு இந்த மரமண்டைக்கு அப்ப தெரியவே கண்டிப்பா தெரியாது. தெரியுமா? நம்ம யோசிப்போமா அந்த சமயத்துல நம்மள விரட்டிட்டாங்களேன்ற ஒரு வரும். அவங்களுக்கு மட்டும் போடுறாங்க நம்மள அப்படின்னு இல்ல அவங்களுக்கு போடட்டும், ஆனா நம்மள ஏன் விரட்டுறாங்க இல்லையா அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருமா இல்லையா? சாப்பாடுக்காக யாருமே வந்து கேட்க மாட்டாங்க, சாப்பிடுறதுக்காக வந்து இவ்வளவு ஏஜ் ஆன பிறகு நமக்கு ஓரளவுக்கு பக்குவம் இருக்கும் இல்லையா? இப்ப சின்ன பிள்ளைலன்னா ஏதோ நமக்கு போடல 10-15 வயசுன்னா கண்டிப்பா தெரியாது பேசுறாங்கன்னு நினைக்கலாம். ஆனா ஒரு 35-40-50 வயசெல்லாம் ஆன பிறகு நமக்கு அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்காது இல்லையா? ஆனா நடத்தக்கூடிய விதத்துல வந்து கண்டிப்பா நமக்கு வந்து வெறுப்பு வரும் இல்லையா? ஏன் இப்படி பண்றாங்க, மறுபடியும் போய் பூஜை பண்ணணுமாங்க அப்படிங்கிற ஒரு மனசு வருமா வராதா? சோ அந்த மாதிரிதான் நம்ம சவுத்லயும் இருக்குன்றதுக்காக இதை நான் சொல்றேன். நான் என்னுடைய நிறைய பேர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா ஆயிருப்பாங்க இல்லையா? சோ அப்படி டிசெண்டன்ஸ் பிராமன்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும், அதுதான் வந்து சாஸ்திரங்கள் கூட சொல்லுது. இத வந்து நம்ம அவங்க அது சொன்னாங்கன்னாக்கா அது ஈஸியா நம்மளும் ஏத்துக்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கணும். தெர் இஸ் அ ரீசன் ஃபார் தேர் சேயிங், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது ஹம்பிளா வந்து சொன்னோம்னாக்கா முதல்ல இப்படி இது இப்படிதான் இந்த சாஸ்திரம் எல்லாம் இப்படிதான் பண்ணணும்னு முதல்லயே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இந்த பூஜைக்காக அமர்த்தும் போது அவங்களுக்கு சொல்லிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களும் வந்து அந்த மைண்ட் செட்டப் வந்து எஸ் வச்சுக்குவாங்க. இதுக்கான காரணங்கள் சொல்லும் பொழுது பிலீஃப் தானே, ஒருத்தர் நம்பிதான் வந்து ஒரு செயலை செய்யறோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த வார்த்தைகள்ல வந்து கண்டிப்பா உண்மையை உணரக்கூடிய பக்கம் அவங்களுக்கு வரும். நம்ம எதுவுமே சொல்லாம நம்ம அனுப்பிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் அந்த பக்கம் போகணும்னா நம்ம கண்டிப்பா யோசிப்போம் இல்லையா? ஏன்னா அவங்க பண்ணது மட்டும்தான் நமக்கு வெளியில வரும். அதனால இதுல எந்த ரகசியம் கூட இல்ல. ஏன் இப்படி இஸ்கான் இவ்வளவு கிளியரா நமக்கு எல்லாம் அது அகங்காரம் மாதாஜி, திமிரு. சில பிராமணர்கள் நம்ம இது கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு அதை விளக்கு சொல்ல மாட்டாங்க, போங்க போங்க அப்படி விரட்டுறது அந்த மாதிரி. அது வந்து அகங்காரம். அந்த அகங்காரம் போய் செய்யக்கூடாது, இதுதான் சாஸ்திரம்
அவங்க ஆமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாக்கா சரி எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க எஸ் மாதாஜி. நம்ம வந்து எஸ் நம்ம அப்படி போய் உட்காரலாம் அப்படின்னு சாஸ்திரம் தான் நம்மளும் எடுக்க நினைப்போம். சொல்றவங்க மூடன்கள்லாம் கேட்க மாட்டாங்க. சாஸ்திரங்கள்லாம் சொன்னா இல்ல கூட இல்ல வேர்ல்டே வந்து திமிரு தொடர்ந்து திமிரு வருவாங்க. பிராமணர்களும் இல்ல இல்ல இருக்காங்க மாதாஜி. மாதாஜி. இல்ல எஸ் அகங்காரம் எஸ் சில பேர் இருக்காங்க. ஆனா பட்டர்கள் கோவில்ல சில வேலை பேர் பண்றவாள் எல்லாம் போய் தொடக்கூடாதுன்னு அவ சொல்லும் போது போய் தொடருவாங்க. அந்த மாதிரி தொடக்கூடாது. குழந்தை எல்லாம் தொட ஆமா விடுவாங்க. கண்டிப்பா தொடக்கூடாது தொடக்கூடாது சாமி இருந்த தொடக்கூடாது சிலைய இது தொடுறது அங்க தொடுறது ஆஹ் பூக்களை தொடுறது அது ஆமா மாதிரி ஏன்னா எடுக்க இல்ல. கூடாது. அது அவங்க சில பேர் வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்களே அவங்கள பிராயச்சித்தம் பண்ணிப்பா. அவ தொட்டுட்டாலும் போய் உடனே குளிச்சுட்டு வந்து திருப்பி வேலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்றது? எஸ் சில பேர் ரொம்ப ரொம்ப ஹம்பல், சில பேர் வந்து நாம ஹம்பிளா இருக்க மாட்டோம், சில பேர் அவங்க ஹம்பிளா இருப்பாங்க. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பக்கத்துலயுமே இருக்கும் இல்லையா? நம்ம பக்கத்துலயும் தவறு இருக்கு. சோ நமக்கும் வந்து பொறுமை வேண்டும் இல்லையா? அதே மாதிரி வந்து கேட்கக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். ஆனா நம்ம வந்து அப்படி கிடையாது. நான் பண்ணல, எனக்கே இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நமக்கு போறோம் இல்லையா? சோ அப்படிதான் இந்த பணம் கொடுத்து நித்யானந்த கட்டி வம்ச இருக்கேன் எனக்கு இது இல்ல அவங்களுக்கு கொடுக்குறாங்க ஆஹ் அப்படின்னு. அப்படின்னு மனசு வரும் இல்லையா? அவன் குடுக்கலனாலும் பரவாயில்ல, என்ன ஏன் விரட்டினா அப்படிங்கிற ஒரு கோபம் வரும். கண்டிப்பா வருமா வராதா? சோ அந்த மாதிரி ஒரு இதுதான். They further claimed that the practice and spreading of devotional service belong to இது என்னுடைய கல்ட், இது எங்களுடைய இது எங்களுடைய என்ன சொல்லுவாங்க இந்த பரம்பரையில வந்தவங்க அவங்கதான் வந்து இதை பண்ணுவாங்க. சோ அப்படி வந்து அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது உரிமை உண்டு இப்படி எல்லாம் வந்து சொல்லுவாங்க. சோ அப்படி நித்யானந்த வம்சம் என்று சொல்லிண்டாங்களாம் அவங்க. அதாவது நித்யானந்தரும் சைத்தன்ய மகாபிரபுவும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு நித்யானந்த ஃபேமிலில இருந்து வந்தவங்க. சோ எதையுமே தொடவிட மாட்டாங்க, அவங்களே எல்லாமே செஞ்சுக்கணும் எல்லாமே. In this way they exercise their artificial power for some time. எஸ் இந்த இது செயற்கையான அவங்களுடைய பவர் பொசிஷன் எல்லாமே அன்டில் ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் த பவர்ஃபுல் ஆச்சாரியா, இவருக்கு சிம்மம் லயன் ஆச்சாரியான்னு பேர் இவருக்கு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரா இருக்கு. அவர் வந்து போராடி வந்து அதை வந்து மாத்தி அமைச்சார். ஆக்சுவலி பிராக்டிக்கலி எஸ்டாப்ளிஷ், அதாவது டைரக்டாவே அதாவது செய்ய முறையிலே வந்து நடைமுறைக்கு எடுத்துட்டு வந்தார் அவர். சோ டிவோஷனல் சர்வீஸ் வந்து வெறுமனே பிராமின்ஸ் மாத்திரம் கிடையாது, எல்லாருக்குமே பக்தி பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை உண்டு. சோ அதை நாம வந்து கண்டிப்பா நிறுத்த முடியாது. பிசைட் தட் எனிவன் ஹூ இஸ் எங்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் ஆல்ரெடி, யாராவது பக்தி தொண்டுல வந்து நிலை பெற்றிருந்தார் அவர்கள் வந்து ஹை கிளாஸ் பிராமின்லவே கருதப்படுகிறார்கள். சோ ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் ஸ்ட்ரகிள் ஃபார் திஸ் மூமெண்ட் ஹஸ் கம் அவுட் சக்சஸ்ஃபுல். அதுக்கப்புறம் தான் பிரபுபாதர் அதே கொள்கை கொண்டுதான் மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் போய் நிறுவி சோ அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு நம்முடைய கலாச்சாரத்திற்கு வந்து அவர்களை மாற்றி அமைக்க வச்சு இல்லையா, இறை தொண்டிற்கு அவர்களை எல்லாமே வழி நடத்திட்டு வந்தாங்க. அதனால்தான் 10,000 பேருக்கு வந்து அவருடைய டிசைபிள்ஸ் ஆனாங்க. யாருக்கு? நம்ம ஷீலா பிரபுபாதர். 108 கோயில், இதெல்லாம் அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது. அவருடைய ரினவுன்ஸ்டு ஹார்டர் லைஃப், அவருடைய பக்தியினுடைய லெவல் எல்லாம் நம்மளால கண்டிப்பா கம்பேர் பண்ணவே முடியாது. It is on the basis of his position that anyone can now become Gaudiya Vaishnava. நம்ம இஸ்கான்ல அதுதான் 16 ரவுண்ட்ஸ் பண்ணு, 1 year 2 year வந்து நீ வந்து அந்த ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு, ஸோ நான் 4 ரெகுலேஷன்ஸ், நோ பூண்டு, நோ வெங்காயம், நோ காஃபி, இதெல்லாம் நம்ம வந்து பரிபாலிக்கும் பொழுது, சாஸ்திரங்கள் எல்லாம் நம்ம படிக்க, அதாவது பகவத்கீதை பாகவதத்தை எல்லாம் படிச்சு அதாவது உண்மையை வந்து புரிஞ்சுக்க முயற்சி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு பக்குவத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம இனிஷியேஷனுக்கு போறோம் இல்லையா? ஸோ தென் வில் பிகம் ஏ நெக்ஸ்ட் செகண்ட் லெவல் இனிஷியேஷன் வரும்போது அவர் வந்து பிராமின் லெவலுக்கு போயிடுறாரு. ஸோ அவர் பிறப்பால பிராமினா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. லைக் குவாலிட்டிஸ், ஒன் மோர் திங், குவாலிட்டி ஆஃப் ஏ பிராமின் வந்து ஸோ அந்த ஹம்பிள்னஸ் இதெல்லாமே இருக்கணும். அதெல்லாம் தான் வரணும். மாதாஜி சொன்ன மாதிரி அகங்காரத்தை வெளிப்படுத்துறது இது உண்டு. சோ மனுஷனுக்கே இருக்கு. அதனால அவரை மட்டும் நம்ம பிராமின் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. மனிதனாகப்பட்டவனுக்கே அகங்காரம் என்பது அவனோட ஒட்டி பிறந்த ஒண்ணு. சோ அதுலயும் வந்து நம்ம ஹையஸ்ட் லெவல்னாக்கா இன்னும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதை தான் காட்டுவோம் இல்லையா? சோ பிராமணாஸ் கிளைம் தட் one who is not born into Brahmana family cannot receive sacred and cannot perform high grade Vaishnava. இது உண்டு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு வடகல்ல பெண்களை இதெல்லாம் கூட அவங்களுக்குள்ளேயே வந்து ஐ திங்க் தே ஹேவ் சம் அந்த கோஆர்டினேஷன் இஷ்யூ உண்டு இல்லையா? சோ இங்க இருக்கிறவங்க அவங்களும் கொடுத்துக்க மாட்டாங்க. அந்த இதுல என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நான் இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது 2 பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஸோ 2 பேருமே வந்து தெங்கலை தான். ஸோ ஆனா ஒரு ஃப்ரெண்டு வந்து வடகலையில கொடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த 2 கல்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒத்து வராதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதனுடைய டீட்டெயில் தெரியாது. அந்த நாமத்தை சாத்துறது வச்சுதான் அவங்க நாம வித்தியாசப்படும், அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுப்பாங்க.
ஆமா ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு இது உண்டு இல்லையா? அதே மாதிரி சோ பட் தமிழ்லையும் பிரகச்சரணம் வடமான் 2 அவங்களும் இப்படிதான் மாதாஜி. வடமா ஓகே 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 பிரகச்சரணம். ஓகே ஓகே. சோ எனக்கு அது தெரியாது. இது 2 மட்டும் தெரியும். ஏன்னா எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸுமே வந்து மாதாஜி சண்டைகள் தான் நிறைய இருக்கு. ஒத்துமையா எங்க ஆமா இருக்கு? பிராமணன்னா சண்டை அப்பதான் தான் தான் கிரேட்டுங்கிற எண்ணம். எங்க போனாலும் ஆமா. சண்டை, பொறாம, போட்டி, சனியனுங்க. We do not அப்படி திட்டாதீங்க மாதாஜி. But we don't accept such a theory because it is not supported by Rupa Goswami or by strength. திருச்சி சைடு, திருச்சி தஞ்சாவூர் சைடுல எல்லாம் நீங்க வந்து பொண்ணெடுக்க Okay. போனீங்களா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. என்னன்னாக்க 4 இது சாஸ்திரம் சொல்லுங்க. பிரகச்சரணம், வடமா, அப்புறம் வேற என்ன இன்னொன்னு 2 3 சொல்லுவாங்க. அதெல்லாத்தையும் பார்த்து எடுக்கிறதுக்குள்ள போரும் ஆகும் தஞ்சாவூர்ல சவுத்துல. ரொம்ப ஜாஸ்தி மாதாஜி. ஆமா ஓகே மாதாஜி தஞ்சாவூர்ல இருக்காங்க, அதுக்குதான் அவ்வளவு கோவம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா இல்ல அது சுஷீலா கோபா பிராமின்ஸ்குள்ளேயே ஒரு 4 பிரிவு பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஓகே இதுலயும் வைஷ்ணவாக்குள்ளயும் பிரிவு பண்ணிட்டு எங்க ஒரு சின்ன தெலுங்குலயுமே சின்ன அப்படிதான் தத்துவங்களுக்கு மாதாஜி. வித்தியாசப்படுறாங்க. சின்ன சின்ன தத்துவங்கள். ஓகே மாதாஜி தெலுங்குலயுமே வெளிநாடு ஓகே முழக்க நாடுன்னு அப்படி அது அவங்க பெரியவங்க ஓகே இவங்க கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க மாதாஜி. நியோகிலின்னு இருக்காங்க, அவங்கதான் கிரேட். ஆமா ஆமா 6 வேலை நியோகிலின்பாங்க, 6 வேலை நியோகிலி. ஓகே ஓகே. அவங்களுக்கு So, வந்து இந்த தெலுங்குலயும் வெளிநாட்டு வேலை பார்த்தா சிப்பு. ஓகே ஓகே. பாருங்க எப்படி இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஆமா. எப்படி அது ஆனா பான்னு கடைசியில செய்யறது. வேற ஜாதி கீழதுல போய் அந்த பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறான். இவங்க அதுக்கு கொடுக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க பேசுவாங்க. அந்த பையன் போய் வேற ஜாதி பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவ்வளவுதான். இப்பெல்லாம் ஒண்ணுமே பார்க்க முடியாது மாதாஜி. அப்புறம் இப்ப ஒண்ணும் பேச முடியாது பேரண்ட்ஸால. அது மாதிரி இருக்கு இப்பெல்லாம் மாதாஜி. இப்பெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து இட்ஸ் நாட் ஒன்லி இன் பிராமின்ஸ், இன் எவ்ரி கேஸ்ட் ஒண்ணுமே பண்ண முடியாது. At சில least they ரூப should கோஸ் அந்த marry a girl, Mataji. At least that is also should happen. கரெக்ட் இல்லையா? தட் இஸ் நிறைய ஆல்சோ ஃபைன். சொத்து இருக்கணும், அப்பா அம்மா இருக்கக்கூடாது. அந்த பையனுக்கு அப்பா அம்மா இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது. ஆனா வீடு வாசல் நிறைய சொத்து அப்ப நம்ம இருக்கணும் பையன். அப்படின்னா நம்ம ஒரு அனாதையை பார்த்துதான் மத்தாச்சு கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லையா? சொத்து மட்டும் இருக்கணும் பையனுக்கு. மாதாஜி தங்கை அக்கா எல்லாம் இருக்கக்கூடாது மாதாஜி. பிரதர்ஸ் இருக்கக்கூடாது, அக்கா தங்கைகள் இருக்கக்கூடாது. டஸ்ட்பின் அவங்க எல்லாம் டஸ்ட்பின். சில ரூப கோஸ்வாமி என்ன எப்படி ஆயிட்டாங்க, நம்ம எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக்கா ரொம்ப பீக்ல போயின்னு இருக்கோம் இல்லையா? hearing that every man has a bright birth right to accept devotional service. அதுதான் நம்ம என்னது உடுப்பி கிருஷ்ணா கூட அதே மாதிரிதான் இல்லையா? சோ அவர் வந்து பகவானே திரும்பி வந்து பக்தனை பத்தி திரும்பி பார்க்கணும். அவன் எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் அவனுடைய பக்தியை மட்டும்தான் பார்த்தார் இல்லையா? அவருடைய அந்த குவாலிட்டிஸ் நம்ம அவரை வணங்கக்கூடிய நமக்கு ஏன் இல்ல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நாம கேட்டுக்கணும். He has given many evidences from many scripts and he has especially quoted one passage. பத்ம புராணத்துல இருந்து வசிஷ்டர் வந்து சொல்றாராம், அதாவது திலீபனுக்கு சொல்றார், அரசர் திலீபனுக்கு, மை டியர் கிங், எவ்ரி ஒன் ஹேஸ் த ரைட் டு எக்ஸிக்யூட் டிவோஷனல் சர்வீஸ் ஜஸ்ட் ஆஸ் ஹி ஹேஸ் த ரைட் டு டேக் early bath in the month. மார்கழி மாசம் இல்ல யாருக்காவது நீ இவங்க மட்டும் தான் காலையில குளிக்கணும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல. மார்கழி குளிர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு இல்ல வீட்டுல விளக்கு வச்சு இல்லையா சாமியை கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காமனா எல்லாருமே செய்யக்கூடியது. அந்த இடத்துல பிராமின்ஸ் மாத்திரம் செய்யறது கிடையாது, எல்லா சூத்ரனா இருக்கிறவங்க கூட அந்த வேலையை செய்வாங்க இல்லையா? சோ அதாவது இங்க வெறுமனே அதாவது அவர் செய்யக்கூடிய தொழில் அடிப்படையில தான் நம்ம அவரை அந்த கேட்டகரைசேஷன் பண்றமே ஒழிய பிறப்பினால கிடையாது என்பதை வந்து முதல்ல அந்த மண்டைக்கு நமக்கு ஏத்துக்கணும். அதுதான் ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். மேலும் ஸ்கந்த புராணத்துல காஷி காண்டத்திலயுமே வந்து சொல்லப்பட்டிருக்கிறதாம், அதாவது மயூராத்வஜ அப்படிங்கிற நாட்டுல வந்து சூத்ரரா இருக்கக்கூடியவங்க கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாருக்குமே வைஷ்ணவனாக இருக்கக்கூடிய அந்த அதாவது இனிஷியேஷன் எல்லாம் செஞ்சாங்களாம். அதாவது தீட்சை கொடுத்துருக்காங்க. அவங்க கழுத்துல இந்த மாலை எல்லாம் போட்டு நாமத்தெல்லாம் போட்டுட்டு அழகா வந்து இந்த வைஷ்ணவ எட்டிகேட்ல நிக்கும் பொழுது மேல வைகுண்டத்துல இருந்து வந்திருக்காங்களோ இவங்க அப்படின்னு பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கிறத மாதிரி அந்த ஸ்கந்த புராணத்துல வந்து காஷி காண்டத்துல எடுத்துரைச்சதான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர்.
சோ வைஷ்ணவா வந்து ஆட்டோமேட்டிக்லி பிகம்ஸ் பிராமணா இல்லையா. வைஷ்ணவா வந்து அவனுக்கு அதாவது அவனுக்கு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் உண்டு. ஆனா பிராமணா cannot be a வைஷ்ணவா. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. he has to become ரொம்ப கம்பேஷன் இதெல்லாம் இருக்கணும். பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்து பை பிராக்டிஸ் இல்லையா, நம்ம ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதுனால வில் பிகம் ஏ பிராமணா. ஆனா அதை நாம பக்குவப்படுத்தி ஒரு ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே டெவலப் பண்ணும் பொழுது இல்லையா, கம்பேஷன் அதெல்லாம் வந்தாதான் வந்து அவர் வந்து ஒரு வைஷ்ணவனாகவே வந்து கருதப்படுவார். சோ இது எப்பவுமே நாம பிராமின் cannot be a வைஷ்ணவா, பட் a வைஷ்ணவா will 100% be a பிராமினா. ஏன்னா பிராமின் ஸ்டேஜ கடந்துதான் அவர் வந்து வைஷ்ணவ ஸ்டேஜுக்கே வருவார். ஓகே. Therein he has clearly stated that any person who is properly initiated into the Vaishnava cult certainly becomes a Brahmana. அதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ எப்படி வந்து நம்ம இந்த ஒயிட் மெட்டல் அந்த இது வந்து இது பாதரசத்தோட வந்து கலக்கும் பொழுது அது தங்கமாக மாறுகின்றது இல்லையா, அது போலதான் நம்ம வந்து போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது நமக்கு குரு அவருடைய வழிநடத்துறதுல இருந்து நம்ம யாருமே எப்படிப்பட்ட சண்டாளமா இருக்கிறவனால கூட வந்து ஒரு வைஷ்ணவன் ஆகிறதுக்குரிய குவாலிட்டி கண்டிப்பா வரும். எக்ஸாம்பிள் நாரதரால மிருகாரி வந்து ஒரு வைஷ்ணவன் ஆனார் இல்லையா. அதே மாதிரி வந்து வேற யாரு, ஜகாய் மதாய் வந்து நித்யானந்த பிரபுவால வந்து வைஷ்ணவர்கள் ஆனார்கள். சோ அப்படி ரொம்ப சண்டாளமா இருந்தாலும் ஒரு குருனுடைய அனுகிரகம் அவருடைய வழி நடத்துறது அவர் வந்து கேன் பிகம் ஏ டாப் மோஸ்ட் வைஷ்ணவா. மேலும் குமாரர்கள் கூட அருவவாதிகளா இருந்துட்டு அப்புறம் வைஷ்ணவர்களா மாறணும். அவங்க ஆனா துளசிய அருவவாதிகளா இருந்தாங்க அதுக்கப்புறம். ஆமா ஆமா கரெக்ட். ஆனா இங்க வந்து நாம ரொம்ப ரொம்ப இழிவான நிலையில இருக்கிறவங்களை பத்தி சொல்றோம் இல்லையா. அப்படின்னா பிறப்பாலேயே இழிவா இருந்துட்டு பிறப்பால வந்து இப்ப வந்து மிருகாரி என்ன பண்ணா, அதாவது அந்த உயிர் வாழிகளை வந்து பாதி கொண்டு பாதி பிராணன் விடுற அந்த நிலை, அந்த வேலைதான் செஞ்சுட்டு இல்லையா. அது அவனுடைய குலத்தொழிலாம் அவன் பண்ணிட்டு இருந்தான். அவனுடைய தாத்தா அவனுடைய அப்பா இதெல்லாம் பண்ணதுனால அதே வேலையை அவன் செஞ்சுட்டு இருக்கான். நாரதருடைய வழி நடத்துதல்ல அவன் வந்து அப்புறம் ஒரு எறும்புக்கு கூட அவன் வந்து தீங்கு இழைக்க கூடாத நிலைக்கு அவன் வந்து அந்த அளவுக்கு கம்பேஷன் இருக்கணும். நம்ம ஹியூமிலியேஷன் கம்பேஷன் இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு வைஷ்ணவனுடைய குவாலிட்டிஸ். அதெல்லாம் வந்தாதான் பிராமன்ல இருந்து நம்ம வந்து வைஷ்ணவா இதுக்கு வந்து எலிவேட் ஆக முடியும். இல்லைனாக்கா நாம வெறுமனே பிராமன் தான். இப்ப நம்ம முன்னாடி பேசின மாதிரி அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை வந்து இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணுது அப்படிங்கறது கூட தெரியாம நாம ஃபாலோ பண்ணுவோம் நம்ம இல்லையா. ரூப கோஸ்வாமி ஆல்சோ சேஸ் if one is regularly discharging devotional service, அதாவது நாம வந்து பிராக்டிஸ் இல்லையா, டெய்லி நாம வந்து பக்தி சேவை செஞ்சுட்டே இருக்கும்பொழுது there will be no question of fall down. அவங்க கண்டிப்பா கீழே விழ மாட்டாங்க. சர்க்கம்ஸ்டான்சஸ்ல விழுந்தா கூட வந்து need to have nothing to do, பிராயச்சித்தம் எல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. மீண்டும் அந்த சேவையை வந்து நாம வந்து தொடர்ந்து செய்தாலே அது வந்து நமக்கு வந்து அந்த நிலைக்கு மீண்டும் வந்து திரும்பி வந்துட முடியும். அந்த பிராயச்சித்தம் என்பது என்னன்னா, தவறை வந்து நாம செய்துட்டு அதுக்கு வந்து பரிகாரம் தேடுறது. மீண்டும் தவறு செய்யாம இருக்கணும்ன்ற அந்த மனசு இருக்காது. மீண்டும் தவறு செஞ்சாலும் நாம வந்து பரிகாரத்தை தேடுவோம். அது வந்து நமக்கு எந்த மேன்மையான நிலையும் நமக்கு இட்டு செல்லாது. ஆனா அதுக்குதான் நம்ம வந்து வைஷ்ணவர்களையும் சரி அடுத்து பிராமணிக்கல் இதுல கூட வந்து பிராயச்சித்தத்தை பத்தி எங்கேயுமே நமக்கு பெருசா கிடையாது. சோ பிராயச்சித்தா வந்து ஃபர்ஸ்ட் நாம தவறு செஞ்சோம் அப்படிங்கறது வந்து உணரணும். மீண்டும் வந்து அதே தவறை செய்யாம இருக்கணும்ன்றத வந்து நம்ம மனசுல வந்து உறுதி எடுத்துக்கணும் இல்லையா. மேலும் நம்ம முன்ன செஞ்சிட்டு இருந்த அந்த பக்தி தொண்டை வந்து மீண்டும் வந்து தொடர்வதற்கான ஒரு நிலையை நாம எடுத்துட்டு போகணும். இதுதான் வந்து ரகசியமே ஒரு வைஷ்ணவனுடைய கல்ட்ல வந்து. ஸோ தட் இஸ் சஃபிஷியன்ட். மீண்டும் வந்து அவன் நிலைப்படுவதற்கு அவனுக்கு அதுவே போதுமானது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். பிராக்டிக்கலி இப்போ இங்க இருந்து வாசிக்கணும் இல்லையா. நான் படிக்கிறேன். இது தொடர்பாக ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 21ஆம் அத்தியாயம் 2வது ஸ்லோகத்தினை சான்று காட்டுகிறார். அதில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், தகுதி மற்றும் தகுதியின்மைக்கு இடையில் உள்ள வேறுபாட்டினை இவ்வாறு காணலாம். பக்தி தொண்டு செய்யும் உயர்நிலை பெற்ற மனிதர்கள் மீண்டும் பலன் தரும் செயல் என்னும் கர்ம மார்க்கத்தையோ தத்துவார்த்த யூகம் என்னும் ஞான மார்க்கத்தையோ மேற்கொள்வது இல்லை.
ஒருவன் பக்தி தொண்டில் உறுதி உடையவனாக இருந்து அதனை அதிகாரம் உடையவர்கள் மற்றும் ஆச்சாரியார்கள் அளித்த ஒழுங்குமுறை விதிகளின்படி நிறைவேற்றுகிறான் என்றால் அதுவே சிறந்த தகுதியாகும். பகவானின் இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் முன்னாடி இஸ்கான் போனது, மழை வந்து இஸ்கான் போல பகவானின் இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 5வது அத்தியாயம் 17வது ஸ்லோகத்தில் ஆதரிக்கப்படுகிறது. அதில் நாரத முனிதர் வியாசதேவருக்கு இவ்வாறு அறிவுறுத்துகிறார். ஒருவர் தனது சுதர்மத்தை நிறைவேற்றுவது இல்லை, ஆனால் ஸ்ரீஹரியின் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை சரணடைகிறான் என்றால் அவன் தவறிழைத்தவனாக மாட்டான். எல்லா சூழ்நிலைகளிலும் அவனது நிலை பாதுகாக்கப்படுகிறது. அவன் பக்தி தொண்டு செய்யும் போது சில தீய தொடர்புகளினால் கீழே விழுந்து விட்டாலோ அல்லது அகால மரணம் அடைந்து பக்தி தொண்டினை முழுமையாக செய்யாவிட்டாலோ அதனால் அவனுக்கு இழப்பு எதுவும் ஏற்படுவதில்லை. எனினும் ஒருவன் கிருஷ்ண உணர்வின்றி தான் சார்ந்திருக்கும் வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்கு ஏற்ப தனது சுதர்மத்தினை நிறைவேற்றினான் என்றால் நடைமுறையில் அவன் மனித வாழ்வின் உண்மை நலனை அடைவதில்லை. அதாவது உலகியல் மாசுக்களிலிருந்து இவ்வழிமுறை தம்மை விடுவிக்க உதவாது என்பதை அறியாது புலனுகர்ச்சி செயல்களை தம்மை மறந்து ஈடுபட்டிருக்கும் அனைவரும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்ளுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டத்தில் இது மிக தெளிவாக ரிஷபதேவரால் அவரது மைந்தர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அவர் பலன் தரும் செயல்களில் ஈடுபடுவோர் தொடர்ந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்கிக் கொள்கின்றனர். வாசுதேவரின் மீதான அன்பில் அவர்கள் வளர்ச்சி பெறாதவரை ஜட இயற்கையின் கடுமையான விதிகளிலிருந்து அவர்கள் வெளியேறுவது என்ற கேள்விக்கே இடமில்லை என்று கூறுகிறார். அதனால் எவனொருவன் தனது ஜாதி மற்றும் ஆசிரமத்துக்குரிய சுதர்மத்தினை செய்து கொண்டு முழுமுதற் கடவுள் வாசுதேவரின் மீதான அன்பில் வளர்ச்சி பெறாதவனாக இருக்கின்றானோ அவன் தனது மானுட வாழ்க்கையை நாசமாக்கி விட்டான் என்பதை அறிதல் வேண்டும். இது ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 32வது ஸ்லோகத்தில் கூறப்படுகிறது. அதில் பகவான் உத்தவரிடம் கூறுகிறார், அன்புக்குரிய உத்தவா, எல்லா சுதர்மங்களையும் துறந்து எனது உபதேசங்களை பின்பற்றி என்னையே முற்றிலும் சரணடையும் மனிதன் முதல் தர மனிதன் ஆவான். முழுமுதற் கடவுள் இக்கூற்றிலிருந்து மனித நல, பொதுநல, சமூக நல செயல்களையும் அரசியல் செயல்களையும் அறச்செயல்களையும் நற்செயல்களையும் செய்யும் மனிதர்கள் உலக நோக்கில் நல்லவர்களாக கருதப்படலாம். ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் பிற வேத இலக்கியங்களிலிருந்து கிருஷ்ண உணர்வு பெற்று பக்தி தொண்டு செய்யும் மனிதன் இந்த பொதுநல, சமூக நல, மனித நல செயல்களை செய்யும் மனிதர்களை விட பற்பல மடங்குகள் உயர்ந்தவனாக கருதப்படுகிறான் என்று அறிதல் வேண்டும். இதே கருத்து இன்னும் வலிமையுடன் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 41வது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்படுகிறது. அதில் கரபாஜன முனிவர் மகாராஜா நிமியிடம் பின்வருமாறு கூறுகிறார், அன்புக்குரிய அரசனே, பல்வேறு ஜாதிகள் மற்றும் ஆசிரமங்களுக்குரிய தனது சுதர்மங்களை துறந்து முற்றிலும் பகவானின் தாமரை திருவடிகளை சரணடைந்த மனிதன் ஒரு கடனாளியாகவோ அல்லது முனிவர்களுக்கும் முன்னோர்களுக்கும் உயிர்களுக்கும் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் உரிய பல்வேறு செயல்களை செய்யும் கட்டுப்பாடு உடையவனாகவோ மாட்டான். அவன் தனது பாவ மாசில் இருந்து விடுதலை பெறுவதற்காக செய்ய வேண்டிய 5 வகையான யஜ்ஞங்களை செய்ய வேண்டிய தேவையில்லாதவனும் ஆவான். பக்தி தொண்டு ஒன்றை மட்டும் செய்வதன் மூலம் அவன் அனைத்து வகையான கடமைகளிலிருந்தும் விடுபடுகிறான். அதாவது ஒரு மனிதன் பிறந்த உடனேயே பல பேருக்கும் மகா முனிவர்களுக்கும் கடமைப்பட்டவனாகிறான். ஏனென்றால் அவர்களின் அதிகாரபூர்வமான இலக்கியங்களையும் நூல்களையும் அவன் கற்கின்றான். சான்றாக வியாசதேவரின் நூல்களினால் நாம் பயனடைகிறோம். அவர் நமக்கு எல்லா வேதங்களையும் தொகுத்து கொடுத்திருக்கிறார். அவருக்கு முன்பு வேத இலக்கியங்கள் செவியினால் கேட்கப்பட்டன. சீடர்கள் வேத மந்திரங்களை பார்த்து படிக்காமல் செவிகளின் வழியே கேட்டு கற்றனர். பிற்காலத்தில் வியாசர் வேதங்களை எழுத்தில் வடிப்பது நலம் என்று கருதினார். ஏனென்றால் இந்த யுகத்தில் மக்கள் குறைந்த நினைவாற்றல் உடையவர்களாகவும்
ஆன்மீக குருவின் அனைத்து உபதேசங்களையும் மனதில் தக்க வைத்துக் கொள்ள இயலாதவர்களாகவும் இருக்கின்றனர். ஆகையால் அவர் அனைத்து வேத ஞானங்களையும் புராணங்கள், வேதாந்தம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் என்னும் நூல்களாக வடித்து கொடுத்தார். அதுபோல சங்கராச்சாரியார், கௌதம முனிவர், நாரத முனிவர் போன்ற மகான்களுக்கும் நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். காரணம், அவர்களின் ஞானத்தால் நாம் பயன் பெறுகிறோம். மேலும் நாம் நமது பித்ருக்களுக்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறப்பதற்கும் அதன் சொத்துக்களை அனுபவிப்பதற்கும் அவர்களே காரணமாவர். ஆகையால் நாம் அவர்களுக்கு கடமைப்பட்டவர்களாகவும் அவர்கள் மரித்த பிறகு அவர்களுக்கு நீட்டார்கடன் செய்ய வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். அதுபோல பொதுமக்களுக்கும் நமது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும், ஏன் பசு, நாய் போன்ற மிருகங்களுக்கும் கூட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவையும் கூட நமக்கு அரிய பணி செய்கிறது. இவ்வாறு நாம் தேவர்களிடத்தும், பித்ருக்களிடத்தும், முனிவர்களிடத்தும், விலங்குகளிடத்தும், பொதுமக்களிடத்தும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அவர்களது கடன் முறையினை தொண்டு செய்வதன் மூலம் திருப்பி செலுத்துவது நமது கடமையாகும். ஆனால் பக்தி தொண்டின் மூலம் ஒருவன் எல்லா கடமைகளையும் துறந்து முழுமுதற் கடவுளை சரண் புகுந்தான் என்றால் பின்னர் அவன் கடமைப்பட்டவனும் அல்லன், எவரிடமிருந்து பெறும் நன்மைக்காக கடப்பாடு உடையவனும் அல்லன். பகவத்கீதையில் பகவான், உனது செயல்கள் அனைத்தையும் துறந்து என்னை சரணடைவாயாக, உனது அனைத்து பாவங்களில் இருந்தும் உன்னை காத்தருள்வேன் என்று உறுதியளிக்கிறார். ஒருவன் முழுமுதற் கடவுளை தான் சரணடைந்த காரணத்தினால் தனது பிற கடமைகளை செய்ய இயலாதவனாகி விடுவோம் என்று கருதுகிறான். ஆனால் பகவான் மீண்டும் மீண்டும் கூறுகிறார், தயக்கம் வேண்டாம். உனது பிற கடமைகளை நீ விட்டுவிடும் காரணத்தால் உனது வாழ்வில் ஏதேனும் தவறு நேர்ந்து விடுமோ என்று நீ கருத வேண்டாம். அச்சிந்தனையை அறவே நீக்குவாயாக. உனக்கு அனைத்து பாதுகாப்பையும் நான் அளிப்பேன். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் அளித்திருக்கும் உறுதிமொழி இதுவேயாகும். அகஸ்திய சம்ஹிதையில் இதற்கு மேலும் சான்றுகள் உள்ளன. வீடு பேறு அடைந்த ஒருவனுக்கு சாஸ்திரங்களில் ஒழுங்குமுறை விதிகள் தேவைப்படுவதில்லை. அதுபோல பகவான் ராமச்சந்திரமூர்த்தியின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனுக்கு வேதங்களில் உள்ள வைதீக கொள்கைகள் தேவைப்படுவது இல்லை. அதாவது பகவான் ராமச்சந்திரர் அல்லது கிருஷ்ணரின் பக்தர்கள் ஏற்கனவே விடுதலை பெற்றவர்கள் ஆவர். அதனால் வேத இலக்கியங்களில் உள்ள வேள்வி சடங்குகளை அவர்கள் பின்பற்ற வேண்டியதில்லை. அதுபோல ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 42வது ஸ்லோகத்தில் கரபாஜன முனிவர் மன்னர் நிமியிடம் கூறுகிறார், அன்புக்குரிய அரசனையே, பிற தேவர்களை வழிபடுவதை விடுத்து தனது சக்தி முழுவதையும் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துபவன் பகவானுக்கு மிக மிக பிரியமானவன் ஆவான். அதனால் சந்தர்ப்பவசத்தால் அவன் தடை செய்யப்பட்ட செயல் எதையும் செய்து விட்டான் என்றால் அவன் தன்னை தூய்மை செய்வதற்காக பிராயச்சித்தம் எதையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. பகவான் அவனது இதயத்தில் வீற்றிருக்கும் காரணத்தினால் தமது பக்தன் செய்த தவறுக்கு அவன் மீது கருணை கொண்டு அவன் உள்ளிருந்தே அவனை திருத்துகின்றார். பகவத்கீதையிலும் இது முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தமது பக்தர்களின் நலனில் மிக்க பரிவுடையவனாக இருக்கின்றார் என்றும் பல இடங்களில் உறுதி செய்யப்பட்டிருப்பதோடு அவரது பக்தர்களை வீழ்ச்சியுற செய்ய எதனாலும் முடியாது என்றும் அழுத்தமாக கூறப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பகவான் அவர்களை எப்போதும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ பிராக்டிகலி 3 வித நிலைகளை பற்றி நாம் படிச்சிருக்கோம், கர்ம, ஞான மற்றும் பக்தி, இல்லையா? சோ இதுல கர்ம ஞானத்தினால நம்ம முழுமை பெற முடியாது. கர்மமும் ஞானமும் பக்தியில நிறைவடைந்தால் மட்டும்தான் நம்ம முழுமை அடைய முடியும். சோ இல்லை என்றா நம்ம யோக பயிற்சியில நிறைவடையாத ஒரு யோகி அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல அதாவது ஸ்ரீமானுடைய வீட்லயோ இல்ல நல்ல ஞானம் கலந்த வீட்லயோ அவனுக்கு பிறவி என்பது உண்டு. அவனுடைய புண்ணிய காலங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் சொர்க்கத்தில் கழித்து விட்டு மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிலையை அடைந்து ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்பை பகவான் அவர்களுக்கு வழங்குகிறார். It has been already mentioned அந்த அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம்
அனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம். அங்கே அனுஷீலனம் அப்படின்னாலே கிருஷ்ணருக்கு அனுகூலமான அப்படின்னா, கிருஷ்ணருக்கு நாம் என்ன செய்யறோம்? பக்தி தான் செய்யறோம். அந்த பக்தி தொண்டுக்கு அனுகூலமான கிருஷ்ணானுசீலனம், அதுவே வந்து அதாவது பக்தி உத்தமம் என்று சொல்லப்பட்டது. அதனால நம்ம பக்தி should not have no டிங்கே ஆஃப், அதாவது எந்த சாயலம், டிங்கே என்ன சாயல் இருக்கக்கூடாது. அதாவது வெறுமனே பௌதீக குழப்பங்கள் இதெல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. மேலும் வந்து ரிச்சுவலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ், கர்மி என்ன பண்ணுவாரு? இதை பண்ணா இது கிடைக்கும், இதை பண்ணா இது கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த பூஜை புனஸ்காரங்களை செய்வார் இல்லையா? அப்படி எதிர்பார்ப்புகளோட எந்த செயலுமே செய்யக்கூடாது. மேலும் ரூப கோசாமி அவர்கள் வந்து பாகவதத்தினுடைய 11வது காண்டு 21வது அத்தியாயத்துல வந்து 2வது ஸ்லோகத்துல வந்து கண்ணபிரான் வந்து உத்தவருக்கு 11வது கேண்டோவே வந்து கண்ணனுக்கும் அதுக்கு உத்தவருக்கு இடையே நடக்கக்கூடிய உரையாடல் தான் அவர் எடுத்துரைக்கிறார். The distinction between qualification and disqualification may be made in this way. அதாவது வேறுபாடு, தகுதி மற்றும் தகுதியற்ற நிலைகளை வந்து எதன் அடிப்படையில் என்பதை வந்து இப்ப எல்லாம் வல்ல இறைவன் வந்து எடுத்துரைக்கிறார். Persons who are already elevated in discharging devotional service will never again take shelter of the process of routine activity. இது 100% இது கண்டிப்பா உண்மைதான். அதாவது ஒரு புறம் நாம வந்து பக்திக்கு செயல்ல போன பிறகு மீண்டும் இந்த பௌதிக செயல்கள்ல வந்து லாபத்தை எதிர்பார்த்துன்னு நம்ம செய்ய மாட்டோம், வெறும் கடமையா மட்டும் தான் செய்யும் இல்லையா? அதனால இந்த பலன் கருதும் செயல்கள் இல்லையா, மேலும் வந்து தத்துவங்கள்ல வந்து நம்ம வந்து பேசி ஒரு நாத்திகவாதியா தயாராகிறது, அப்படிப்பட்ட ஒரு செயல்களுக்கு அவன் கண்டிப்பாக செல்ல மாட்டான். If one sticks to devotional service and is conducted by regulative principles இல்லையா, ஒரு ஆச்சாரியா குரு சொன்ன மாதிரி ஒரு தூய பக்தி தொண்டை வந்து ஒரு சிஷ்யன் வந்து ஃபாலோ பண்ணானா அதுவே அவனுக்கு அதாவது அதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய உன்னதமான தகுதி, அதுதான் ஹையஸ்ட் தகுதியே அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. த ஸ்டேட்மெண்ட் சப்போர்ட்டட் இன் ஸ்ரீமத் பாகவதம், மேலும் பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோ இல்லையா, நம்ம நாரத மகரிஷிக்கும் மேலும் வியாசதேவருக்கு இடையில் நடக்கக்கூடிய உரையாடல் தான் அந்த 5வது சாப்டர் இல்லையா. அதுல 17வது வருஷத்துல நாரத முனி வந்து என்ன சொல்றார் வியாசதேவருக்குன்னா, இஃப் ஒன் டஸ் நாட் எக்ஸிக்யூட் இஸ் ஸ்பெசிபிக், அதாவது அவனுடைய ஸ்வதர்மத்தை அவன் செய்யாமல் போனாலும், ஆனா சிம்பிளி இட் இமிடியட்லி டேக் ஷெல்டர் ஆஃப் த சுப்ரீம் இல்லையா, பகவானுடைய ஹரியினுடைய பாதங்களை அவர்கள் வந்து தஞ்சம் அடைந்தாலே there will be no fault on his part. ஆனா அந்த அளவுக்கு வந்து பகவானை நம்பி தாழ் பண்ணியறதுக்குள்ளேயே நாம் நிறைய பக்குவத்தை அடைஞ்சிட்டோம் இல்லையா. சோ அனர்த்தங்களை எல்லாம் நாம வந்து lock the key and come. Daddy was it's locked with key. Right. Okay. There will be no fault on his part and in all circumstances his position is secure. Okay. அதாவது எல்லா நிலையிலுமே அவனுடைய நிலை வந்து பாதுகாக்கப்படுகிறது. ஆனா ஒருத்தர் வந்து அனைத்தையுமே விடுத்துட்டு இறைவன் தாள் பணியறதுக்கே அவனுக்கு பக்குவம் வந்ததான் சாமானியமா படிய முடியும். பிளைண்டா அவன் போய் பகவானுடைய பாதங்களில் பணிகின்றேன் என்றாலும் அது ஸ்திரமாக இருக்காது. நம்ம கூட இப்ப 4-5 வருஷமா வந்துட்டே இருக்கோம், இன்னும் நம்ம எவ்வளவு பக்குவம் அடைஞ்சிருப்போம்ன்றது வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே அதை நம்ம செக் பண்ணிட்டு தான் வரோம் இல்லையா. எங்க நாம வந்து அனர்த்தத்தை பண்ணிருக்கோம், எங்க டீவியேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தோன்றது, நல்லா தெரிய வருது. ஈவன் இஃப் பை சம் பேட் அசோசியேஷன் ஒருத்தர் வந்து தவறி விழுந்தாருன்னாலும், or if it does not finish the complete course of the devotional service and dies untimely, அதாவது அகால மரணம் அடைந்து விட்டால், சோ ஒரு பக்தியில வந்து முழுமை பெறாமல் அவருடைய மரணம் என்பது வந்து விட்டால், ஸ்டில் அவர் எங்க விட்டாரோ அங்கிருந்து அடுத்த ஜென்மத்தை தொடர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். எந்த லாஸுமே கிடையாது. A person is simply discharging his occupational duty in varna and ashrama இல்லையா. அவர் பிராமணனா இருக்கலாம், சத்திரியனா இருக்கலாம், சூத்ரனா இருக்கலாம், மேலும் அவன் வந்து எந்த ஆசிரமத்தை வேணாலும் இருக்கலாம், பிரம்மச்சரியன், கிரகஸ்தன், எதுல வேணாலும் இருக்கலாம். ஆனா கிருஷ்ண உணர்வின்றி அவன் தன்னுடைய செயல்பாடுகளை அவன் வந்து செய்து கொண்டால் அவன் செய்யக்கூடிய கர்ம கலன்கள் எல்லாமே அவனோட தான் ஒட்டின்னு இருக்கும் இல்லையா. does not gain the true benefit of the human life. உண்மையான மனித வாழ்க்கையினுடைய அதாவது நன்மையை வந்து அவன் அடைவது கிடையாது. உண்மையான மனித வாழ்க்கையினுடைய நன்மை எது? அவன் வந்து எப்பொழுதுமே இறை தொண்டு புரிவதற்கான ஒரு வாய்ப்பை பெறுவதுதான். அந்த வாய்ப்பை வந்து அவன் தூய்மையான அந்த பக்தியை பண்றதுக்கு அவனுக்கு வாய்ப்பு கிட்டாது. The purpose is that
purpose actually is that all conditioned souls who are engaged very practically in activities, yeah, புலனுகர்ச்சி அடுத்து without knowing that this process will never help them. அதாவது நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு நம்ம எல்லாரும் இந்த இஸ்கான் வரதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தோம் இல்லையா? டெய்லி என்ன எழுந்து சமைப்போம், பிள்ளைகளுக்கு போடுவோம், இந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம செஞ்சுட்டு இருந்திருக்கோம் இல்லையா? ஆனா எதற்கு நாம இந்த பிரபஞ்சத்துக்கு வந்தோம் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு யோசனையே இருக்காது. சோ அன்றாடம் பௌதிக செயல்கள்ல ஈடுபட்டு கொண்டு அதற்கேற்றவாறு நம்முடைய சுபாவத்தையும் நம்ம வெளிப்படுத்தும். இன்னைக்கு நம்ம கிட்ட யாரோ ஒருத்தர் சண்டை போட்டாருன்னா அந்த பாவத்தை கொஞ்ச நேரம் நம்ம வெளிப்படுத்தும் இல்லையா? சோ எதற்கு அவர் கத்தினார் என்ற அனாலிசிஸ் இருக்காது. அவர் தவறா நம்ம தவறான்றதும் நம்ம யோசிக்கவே மாட்டோம். சோ இனிமே இந்த இஷ்யூ வராம இருக்கிறதுக்கான ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்றதையும் நம்ம தேட மாட்டோம். ஆனா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கோவப்படுறது ஒண்ணுதான். அப்படி நாம செய்வோம். நம்ம அது எல்லாமே அஜ்ஞானத்தினுடைய விளைவுகள். வித்தவுட் நோயிங் தட் திஸ் ப்ராசஸ் வில் நெவர் ஹெல்ப் தம். அதனால இந்த பௌதீக கண்ணோட்டத்தோடயே இருந்து நாம செயல்படுறது எப்பவுமே நமக்கு நன்மைகள் பயக்காது. ஸோ மேலும் வித்தவுட் பீயிங் தட் வில் நெவர் ஹெல்ப் தம் அவுட் ஆஃப் மெட்டீரியல் கண்டாமினேஷன் ஆர் அவாய்டட் ஒன்லி வித் ரிப்பீட்டட் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அந்த நிலையை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 5வது கேண்டோல ரிஷபதேவர், ரொம்ப அழகான கேண்டோ அது. ரிஷபதேவ யாரு? பகவானே ஸ்வயம் மகனாக பிறக்கிறது. சோ இது எப்படி வரும்னாக்கா பிரம்மாவுடைய பிள்ளையாக மனு, ஸ்வயம்பு மனுனுடைய பிள்ளை ஸ்வயம்பு மனுடைய பிரியாவர்தான், கரெக்ட், பிரியாவிரத்தனுடைய பிள்ளை விஜயகுமாரி மாதாஜி இருக்கீங்களா? எனக்கு டக்கு ஞாபகம் வரல பாரு. விஜயகுமாரி உத்தான பாதன் பிரியவர்தன் 2 பசங்க மாதாஜி. ஆமா, அதுல பிரியவர்தனுடைய மகன் அவன் பேர் என்ன, ஜெயா வருது. அவன் பித்ருலோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவன் ஒரு பிரம்மரை நோக்கி தவம் இருப்பான். துருவனா மாதாஜி? துருவன் இல்ல துருவன் கிடையாது. 5th கேண்டோ. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் நான், அதனாலதான் டக்குன்னு. 5th கேண்டோ அக்னிதரம். பிரியவரத்தனுடைய மகன் யாரு? அவனுக்கு மகாராஜா பிரியவர்த்தா வாஸ் மேரிட் டு பாரிஷ்மதி, டாட்டர் ஆஃப் விஸ்வகர்மா. விஸ்வகர்மா யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இஸ் அ கிரேட் ஆர்கிடெக்ட். சோ பாரிஷ்மதிக்கு 10 பிள்ளைகள். அக்னிதரா, இதமஜ்வா, யக்ஞபாகு, மகாவீரா, ஹிரண்யாத்ரா, பிரஹஸ்பதி, ஸ்வனா, மேதபிதா, விதிஹோரா, கவி. அண்ட் மக்கள் தான் இவங்க யாரு? இப்ப நம்ம இந்த தேவஹூதி, அதுக்கப்புறம் பிரசுதி, இவங்க 3 பேர் இந்த பிரியவர்த்தாவுடைய சகோதரிகள். ஆக்சுவலி மகாராஜா பிரியவர்த்தா லீவ்டு வித் இஸ் வைஃப் அண்ட் ஃபேமிலி ஃபார் many thousand years வரைக்கும் இருந்திருக்காரு. அப்புறமா மேலும் 7 கடல்கள், கிரியேட்டட் 7 oceans and 7 islands, அதை தன்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆள்வதற்கு கொடுத்தார். ஓகே, சோ அப்போ அந்த பிரியவர்த்தர் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்தப்போ அக்னிதரன் பலன் கருதும் செயல்கள்ல தான் இல்லையா? நாம் எந்த லோகத்துல போய் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த லோகத்துக்கு தான் நம்முடைய இது முயற்சி. சோ கர்ம பலனை எதிர்பார்த்து நம்ம பித்ருலோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு. பிரம்மனை நோக்கி அவர் தவம் இருக்கும் பொழுது ஒரு அதாவது தேவலோக பெண் அவளை அனுப்பி சோ அவர் திருமணம் பெண் தன்னுடைய மனைவி மீது அவருக்கு அவ்வளவு ஈடுபாடு. அதனால்தான் ஆனா அவ அப்படி இல்லை. பிரம்மர் என்ன சொன்னாரோ அதை தான் செய்தால். 9 பிள்ளைகளை ஈண்டெடுத்தால். அவளும் சோ அவளுடைய பெயர் 1st சாப்டர்ல தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், நானும் ஒரு 2-3 நாள் ஆச்சுக்கிட்டேன் கேட்டு. இந்த கிளாஸ் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பிரியாவர்த்தா ஜம்பு தீபாவை ஆண்டாங்க. ஜம்பு தீபான்றது நம்ம இந்த ஏசியா, அதுக்கப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே ஜம்பு தீபா. ஜம்பு, பிளாகஷா, சல்மலி, குஷா, கருணச்சா, ஷாக்கா, புஷ்கரா, இது எல்லாமே இவங்க ஆண்டு இருக்கக்கூடிய இடங்கள். அக்னிதரா. சோ இது எல்லாத்தையும் அவங்க அந்த 7 இதையுமே 7 பேருக்கும் கொடுத்துறாரு ஆக்சுவலி. ஸோ அதுக்கு இந்த அக்னிதரா
Next. So in the chapter, Agnidhara is described. Activities of Agnidhara in the second chapter. When Maharaj Priyavrata went off for the spiritual realization, his son Agnidhara became the ruler of Jambudvipa. In accordance with Maharaja Priyavrata's instruction and maintained its residence in the same affection as father. அவங்க அப்பா எப்படி ஆண்டாரோ அதே மாதிரிதான் இவரும் ஆண்டார். ஒரு முறை வந்து அக்னிதரா டிசைட் டு ஹேவ் எ சன், அவருக்கு குழந்தை வேணும்னு சொன்ன பிறகு மந்தார மலையில போயிட்டு அவர் வந்து பிரம்மரை நோக்கி தவம் பண்றார். பிரம்மா வந்து தாத்தா தான் அவருக்கு இல்லையா. சோ அப்படி லார்ட் பிரம்மா சென்ட் அ செலஸ்டியல் பூர்வசித்தி, பூர்வசித்தி அவ பேரு. சோ பூர்வசித்தி என்னக்கூடிய அந்த பெண்ணை அனுப்பி வைக்கிறாரு. சோ அவளுடைய அழகுல மயங்கி அவளையே வந்து திருமணம் செய்து கொள்கிறார் ஆக்சுவலி. சோ மேலும் வந்து thus he attracted the celestial girl who was pleased to accept him as her husband because of his mellifluous words. சோ அதாவது அந்த பேசக்கூடிய வார்த்தைகளே மயங்கியே வந்து அவரையும் வந்து அதாவது திருமணம் செய்து கொள்கிறார். அவளும் வந்து எத்தனை 9 பிள்ளைகளை, நாபி, கிம்புருஷா, ஹரிவர்ஷா, இலாவர்டா, ராமக்யா, இரண்மயா, குரு, பத்ரஸ்வா அண்ட் கேத்துமாலா, இந்த 9 பிள்ளைகளை வந்து ஈண்டெடுக்கிறாள். அவங்களுக்கும் இந்த 9 அதாவது பாத்தீங்கன்னாக்க தீவுகளை கொடுத்து ஆள்வதற்கு கொடுத்துறார். இதுல அக்னிதராக்கு வந்து அவனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிறது இல்லை. ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் இஸ் செலஸ்டியல் வைஃப். அவ வந்து இது கொடுத்துட்டு குழந்தைகள் ஆன பிறகு அப்புறம் அவ வந்து பித்ருலோகத்துக்கு சென்று விடுகிறாள், அவள் வந்து தவம் இருப்பதற்கு. So therefore in the next life he was born in a celestial planet. அவன் வந்து அவன் மனைவியே எண்ணிக்கொண்டிருந்ததால அந்த மனைவி இருக்கிற இடத்துக்கே போனாராம், அந்த பித்ருலோகத்திற்கு. After the death of Agnidhara, his 9 sons married 9 daughters of Meru, named மேருனுடைய பிள்ளைகளை வந்து மணக்கிறார். சோ அதாவது அதாவது 9 பிள்ளைகளுமே 9 அந்த பெண்களுக்கு திருமணம் நடக்கிறது. மேரு தேவி, பிரதிரூபா, உக்ரதம்ஸ்ரீ, லதா, ரம்யா, ஷியாமா, நாரி, பத்ரா, தேவரிதி. சோ இப்படி இவங்களுக்கு எல்லாம் திருமணம் ஆகிறது. சோ இந்த முதல் இருக்கக்கூடிய அக்னிதரானுடைய முதல் மகனுக்கும் மேரு தேவிக்கும் பிறக்கிறவ தான் அதாவது நாபி அவருடைய மகன் தான் வந்து ரிஷபதேவர் வந்து பகவான் வந்து அவதரிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் நாம படிச்சுட்டு இருக்கிறது. ஓகே, சோ இப்படி இந்த கதை வந்து வரும். இந்த மாதிரி ஸ்டோரி வரும்பொழுது ரிஷபதேவர் வந்து ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையுமே வந்து மீண்டும் வந்து ஸ்தாபிச்சார். வந்து பர்சன்ஸ் என்கேஜ் இன் ப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் ரிப்பீட்டட்லி, ஏன்னா அவருடைய பாட்டனாரே அதுதான் செஞ்சார், ப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணாரு. மீண்டும் மீண்டும் பிறக்கணும்ன்றதுக்கு அவர் பித்ருலோகத்துக்கு போனார் இல்லையா. அன்டில் த டெவலப் லவ்விங் ஃபீலிங் ஃபார் வாசுதேவா, பகவான் மீது அன்பு கொள்ளக்கூடிய அந்த பாதை இல்லை என்றால் நம்ம மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோம், அவ்வளவுதான். there will be no question of getting out of from this stringent laws of material nature. இந்த பௌதீக இயற்கையினுடைய இந்த சட்டத்துல இருந்து நாம கண்டிப்பா வெளியில மீண்டு வரதுக்கான கேள்வியே கிடையாது இந்த இடத்துல. அப்படின்னா ஒண்ணு, நீ வந்து ஆன்மீகத்துல இரு, பக்தி செய், இறைவனுடைய தாழ்பணி, இறைவனிடத்தில் சென்று சேரு, இறைவனுக்கு தொண்டு புரி. இல்லையா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய பௌதீக செயல்களில் இருந்து கொண்டு பிறவி எடுத்துக்கொண்டேதான் இருப்போம். ஏதாவது இதுல ஒண்ணு இருப்போம், இல்லைன்னா இதுல இருப்போம், ரெண்டுத்துல ஒண்ணு கண்டிப்பா நிகழும். மேலும் as such any person who is very seriously engaged in his occupational duties, வர்ணம் மற்றும் ஆசிரமம் பிரகாரம் அவருடைய செயல்களை செய்தால், மேலும் பகவான் மீது பக்தி தொண்டு எதுவும் இல்லை என்றால் அவன் வந்து கண்டிப்பாக should be understood simply spoiling his human life. அவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக கிடைத்தற்கரிய பிறவியா இருக்கக்கூடிய மனித பிறவியை அவன் வந்து உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை என்று பொருள். மேலும் 11வது கேண்டோல மீண்டும் கண்ணனுக்கும் உத்தவருக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த உரையாடல்ல வந்து என்ன சொல்லப்படுகின்றது, எனி பர்சன் ஹூ டேக்ஸ் ஷெல்டர் ஆஃப் மீ. இதேதான் நம்ம சர்வதர்மான் பரித்தஜ்ஞமும் அதே மாதிரிதான் 18th சாப்டர்ல இல்லையா. சேம் கம்ப்ளீட் சரண்டர் அண்ட் ஃபாலோஸ் மை இன்ஸ்ட்ரக்ஷன். நான் என்னென்ன சொல்லியிருக்கணும் அதை வந்து யார் வந்து புரிந்து கொண்டு செயல்படுகிறார்களோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ, கிவிங் அப் ஆல் ஆக்குபேஷனல் டியூட்டிஸ் இஸ் டு பி கன்சிடர்ட் த ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேன் அப்படின்ட்டு. ஆனா எல்லாராலுமே இந்த நிலையை கண்டிப்பா ஏற்படுத்த முடியாது இல்லையா. ஏன்னா கடமைகளை இருக்கும் பொழுது கடமை செய்துதான் ஆகணும். நம்ம பிரபுபாதர் கூட வந்து கிரகஸ்தனா இருந்தார். ஒரு காலகட்டம் வந்த பிறகு அவர்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு அவர் இறைவனைக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் இல்லையா.
சோ ஏன்னா கடமை அவர் என்றைக்கும் விடல. பகவான் எப்பவுமே கடமையை விட்டுட்டு நீ இதை செய்யன்னு சொல்லல. ஆனா வாய்ப்பு என்பது வழங்கப்படும் பொழுது அதை நாம கண்டிப்பா உபயோகப்படுத்திக்கணும். இப்ப நாம இல்லைன்னாலும் குடும்பம் வந்து நடக்கும் அப்படிங்கிற நம்முடைய இது தேவையில்லை அவர்களுக்கு என்ற சூழ்நிலை கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்குமே வரக்கூடிய காலகட்டங்கள் உண்டு இல்லையா? 50 வயசு 60 வயசுக்கு மேல வந்து நாம வந்து நம்முடைய செயல்களை எல்லாமே இறைவனுக்கு முழுமையாக கொடுத்து விட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம வளர்த்துக்கணும். In this statement, the supreme personality of Godhead, it is understood that people who are generally attractive, இல்லையா, நம்ம சோசியல் இல்லையா, எத்திக்கல் இல்லையா, நம்ம இதெல்லாமே வந்து இப்படிதான் பண்ணணும், கோட்பாடுகள் ஃபாலோ பண்றது, இதுதான் வந்து சமுதாயத்துல இருக்கக்கூடிய இதெல்லாமே நம்ம பண்ணணும். பொலிட்டிக்கல், அரசியல் இதெல்லாம் இருக்கு. எத்தனையோ வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்றோம் இல்லையா, தான தர்மங்கள் எல்லாம் பண்றோம். இப்படி நம்ம வந்து ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷனுக்கு இது பண்றோம், இதெல்லாமே நம்ம செய்யறோம். இதெல்லாம் வந்து நல்லதுதான். ஆனா அது பௌதீகத்துல தான் வரும். எப்ப நம்ம இறைவனை விடுத்துட்டு இதெல்லாம் நம்ம செய்யறோமோ அது இறைவனுடைய கணக்குல போய் சேர்றதே கிடையாது. இறைவனுக்காக இதை வந்து எண்ணிக்கொண்டு நாம வழங்கும் பொழுது மட்டும்தான் அது போய் சேரும். ஆனா நாம we are always feel that நாம் இவ்வளவு சம்பாதிக்கிறோம், இவ்வளவு செய்யும் பொழுது நாம நம்முடைய நிலையை மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கோமே வழி இறைவனை அந்த இடத்துல நாம கண்டிப்பா அடைச்சிட்டு வரவே மாட்டோம். இவையெல்லாம் அவருடைய கருணையால் நமக்கு கிடைச்சிருக்குன்ற அந்த உண்மையே நம்ம வந்து மறந்து போகின்றோம். ஸ்ரீமத் பாகவதம் and other authentic Vedic scriptures we learn further. If a person simply acts, அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படும் பொழுது அவனுடைய தூய பக்தியை அவன் வந்து வெளிப்படுத்தும் பொழுது he is considered to be far better than the persons who இந்த மாதிரி தான தர்மங்கள் பெரிய லெவல்ல நம்ம எல்லாம் கொடுக்கறத விட அதாவது தூய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தி கொண்டு அடுத்தவர்களுக்கும் அந்த தொண்டை வந்து அவங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதுவே வந்து மிகப்பெரிய கடமையாகின்றது. அதுவே வந்து மிகப்பெரிய சேவையும் ஆகும். சேம் திங் இஸ் ஸ்டில் மோர் எம்பரிக்கலி இன்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கு பாகவதத்துல 11th canto உத்தவருக்கும், அதாவது 11th canto 55th chapter 41 verseல இந்த இடத்துல கரபாஜன முனிக்கும் மகாராஜா நிமி இவரு ஐ திங்க் 5th or 6th cantoல கூட நிமி பத்தி வருதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சோ நிமி மகாராஜாக்கும் இவங்க 2 பேருக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல் சமவாதம். My dear king, if someone gives up occupational duties as they are prescribed for the different varnas and ashramas, but takes complete shelter, surrendering himself unto the lotus feet of the Lord, such a person is no more a debitor. கடனாளியே கிடையாது, அவனுக்கு எந்த கடமையும் கிடையாது இல்லையா? சோ அவர் அந்த மாதிரி பார்க்கும்பொழுது we render great, அதாவது சிலதெல்லாம் நம்ம வந்து பெரியவங்களுக்கு செய்வோம் இல்லையா, அடுத்து வந்து ரிஷி முனிகளுக்கு குரு என்ற ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு செய்வோம், நார்மலா இந்த உலகத்துல வாழக்கூடிய ஜீவன்களுக்கு செய்வோம், குடும்பத்திற்கு செய்வோம், ஒரு சொசைட்டி சமுதாயத்திற்கு செய்வோம். 5 விதமான சாக்ரிஃபைசஸ், அந்த யக்னங்கள் என்ற 5 kinds இல்லையா, அது இது ரிலேட்டட் தான். ஸோ தெய்வீகம் ஐ திங்க் 5 types ஆஃப் இது வந்து ஆப்ளிகேஷன்ஸ் இங்க கீழே வருது. படிச்சேன் படிக்கும் இங்க வருது ஃபோர் ஃபாதர்ஸ். பித்ருயஜ்ஞம், பிரம்மயஜ்ஞம், ஆமா பிரம்ம யஜ்ஞம் கரெக்ட் தான் மாதாஜி, கரெக்ட் தான். 5 இருக்கு. ஆமா 5 இருக்கு. 5மே வந்து அத கூட அது செய்ய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவயஜ்ஞம், மனுஷயஜ்ஞம், பித்ருயஜ்ஞம் சொல்லிட்டேன், பூதயஜ்ஞம்னா உயிர் வாழ், அததான் இந்த இடத்துல வந்து சொல்ல இருக்கிறது. அததான் இந்த இடத்துல சொல்லி இருக்கு. அதாவது எக்ஸாக்ட் நேம் இந்த இடத்துல இல்ல, ஆனா அதனுடைய ஈக்குவலன்ட் வேர்ட்ஸ் தான் இதெல்லாமே. ஓகே, சோ nor he has need anything 5 kinds of yagnas வந்து செய்ய வேண்டியதே இல்ல. இதெல்லாம் செஞ்சா நமக்கு வந்து தேவ யக்னம் செஞ்சாலும், பிரம்ம யக்னம் செஞ்சாலும், மனுஷ யக்னம் செஞ்சாலும், பூத யக்னம் செஞ்சாலும் இல்லையா, சோ அதே மாதிரி வந்து பித்ரு யக்னம் செஞ்சாலுமே நமக்கு வந்து நிறையவே பாவ கர்மங்கள்ல இருந்து நம்ம விடுதலை பெறுகின்றோம் என்று சொல்றோம் இல்லையா. இந்த சேவையை பகவான் தாழ் பணிந்து அவர் கிரை தொண்டு புரிந்தா இதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதே இல்லை. இதற்கெல்லாம் மேம்பட்டதுதான் அந்த சேவை என்பதால்தான் இதெல்லாம், இதனால் வரக்கூடிய பலன் எல்லாமே அவருக்கு செய்வதால் வந்து அடைய பெற்று விடுகின்றது. அதனால்தான் தனித்தனியா நாம் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. The purpose is that as soon as man makes his birth, he is immediately indebted to so many sources இல்லையா.
நம்ம எத்தனை விதமான தாய்களுக்கு நம்ம வந்து கடன் பட்டிருக்கோம்? பூதாய்க்கு கடன் படுகின்றோம் இல்லையா? 7 தாய்மார்கள். பசுக்கள், பசுக்களுக்கு, நம்முடைய தாய் இல்லையா, நம்மளை ஈண்டெடுத்த தாய் இல்லையா, பிராமணருடைய மனைவி, குருவனுடைய மனைவி இல்லையா, அரசனுடைய மனைவி இல்லையா, இப்படி இத்தனை பேருக்கு நம்ம வந்து கடன் பட்டோம். ஹேவிங் எ இன்டெபிட் இல்லையா? சோ அந்த மாதிரி கடனுக்கெல்லாம் கூட அதுக்கெல்லாம் நம்ம வந்து அதுல இருந்து எல்லாம் விலக்கப்படுகின்றோம். இறை தொண்டு பண்ணாலே இப்படிப்பட்ட கடனில் இருந்தா நம்ம வந்து விலக்கப்பட்டு விடுகின்றோம். மேலும் ஃபார் எக்ஸாம்பிள் we take advantages books written by Vyasadeva. Vyasadeva has left us all of Vedas before Vyasadeva's writing Vedic literature was simply heard. அப்பெல்லாம் வந்து ஒரு வாட்டி சொன்னாலே மைண்ட்ல இருக்கும். சோ அப்படி வந்து மனசுல இருந்து பதிஞ்சிருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. நமக்கு வந்து மெமரியும் கம்மிதான். So and learn the mantras quickly by hearing and not by reading. Later on, Vyasadeva thought it was wise to write down the Vedas because in this age people are short memory. இல்லையா? அதனாலதான் அதுக்கப்புறம் தான் வேதங்களே தொகுத்தார். அப்பெல்லாம் ஒரு வாட்டி இப்போ 1/2 மணி நேரத்துல வந்து பகவத்கீதை வந்து சொன்னாருன்னா 45 மினிட்ஸ் நினைக்கிறேன். 45 மினிட்ஸ்ல வந்து போர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி 45 நிமிஷத்துல வந்து ஸ்லோகங்கள் தான், ஸ்லோகத்தையே புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி யாருக்கு? அர்ஜுனருக்கு இருந்தது. ஒரு முறை சொன்னதை வந்து கேட்டுண்டு வியாசதேவர் வந்து அதையும் வந்து தொகுத்துட்டார் இல்லையா? யாருடைய? சஞ்சயனுடைய கண்கள்ல இருந்து பார்த்து. சோ இப்படி அந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இருந்தது, மெமரி இருந்தது. நமக்கெல்லாம் அந்த மெமரி கிடையாது. 10 வாட்டி படிக்கணும், அப்பதான் நம்மளால அது கூட ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. நமக்கு அல்ப ஆயுஷு இல்லையா? அல்ப ஆயுஷு எல்லாமே நமக்கு. சங்கராச்சாரியா என்ன மாதாஜி? நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே இங்க வந்து கடன் பட்டிருக்கிறத சொல்றோம். நம்ம வேதங்களை தொகுத்தவங்களுக்கும் கடன் பட்டிருக்கோம். நிறைய குருமார்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு எல்லாம் கடன் பட்டிருக்கோம். நம்முடைய பித்ருக்களுக்கு எல்லாம் நம்ம கடன் பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க பண்ண புண்ணியத்துலதான் நாம இன்னைக்கு நல்ல ஒரு நிலையில இருக்கும். நிறைய கடன் பட்டிருக்கோம் மாதாஜி. இப்ப குரு அதான் ஃபர்ஸ்ட் குரு இல்லையா? அதுக்கப்புறம் தேவர்கள் நம்மள எல்லாருமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க இல்லையா? நம்ம பூமியை போட்டு நோண்டுறோம், இடிக்கிறோம் இல்லையா? செடியை இது பண்றோம். எத்தனை பொறுமை இல்லையா அவங்களுக்கு? தேவர்கள், நம்முடைய பெரியோர்கள், குருமார்கள், விலங்குகள்ல முதல்ல பசு இல்லையா? பசு நமக்கு வந்து பால், தன் ரத்தத்தையே மாத்தி வந்து பாலா கொடுக்குது நமக்கு இல்லையா? மேலும் இந்த சமுதாயத்துல வந்து வாழ்கின்றோம் நாம, அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. சோ இத்தனை பேருக்கு நம்ம எல்லாமே கடன் பட்டிருக்கோம். ஆனா இறை தொண்டு புரிந்தால் நாம் இந்த கடன்ல இருந்து நாம எல்லாம் விலக்கப்படுகின்றோம். யாருக்குமே நாம கடன் பட்டவர்களாக ஆகுவது கிடையாது. பகவத்கீதையில கூட பகவான் அதுதான் சர்வதர்மான் பரித்தஜ்ஞம் மாம் ஏகம் சரணம் பிரஜா இல்லையா? சோ நான் உன்னுடைய உன்னை வந்து பாவ விளைவுல இருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அர்ஜுனான்னு சொல்றார் பகவான். ஒன் மே திங்க் தட் பிகாஸ் he is surrendering unto the supreme personality of Godhead, he will not be able to perform all other obligations. ஆனா நம்ம இப்ப வந்து அதாவது நம்ம செய்யக்கூடிய இந்த யக்னங்கள் இதெல்லாமே ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா? சோ நம்ம வீட்டுல கடமையா வாழையடி வாழையா பண்ணிட்டே வரோம் இல்லையா? அந்த ஆப்ளிகேஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? ரிச்சுவல்ஸ் இதெல்லாம் நம்ம வீட்டுல பண்றோம். இறைவனுக்கு தொண்டு பண்ணா அது இந்த ஆப்ளிகேஷன்ஸ் எல்லாம் செய்யறது வந்து எதுக்கு? நாம வந்து அது அப்படியே அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே வரணும். அப்பதான் அந்த பித்ருக்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க வந்து நரகத்திற்கு போகாம வந்து ரட்சிக்கப்படுகிறார்கள் இல்லையா? சோ அப்படி இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம பக்தி செயலில் ஈடுபடும் போது நமக்கு முன்னாடி 21 தலைமுறையும் இருக்கக்கூடிய பித்ருக்கள் எல்லாம் வந்து கரை சேர்கிறார்கள். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 21 தலைமுறையும் வந்து ரட்சிக்கப்படுகின்றது. சோ அதனால இந்த ஆப்ளிகேஷன் தனித்தனியா நாம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, அதனால நம்ம இருந்தாலும் நம்ம வீட்டுல இன்றைக்கும் நம்ம செய்கின்றோம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பக்கம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இருக்காது இல்லையா? பகவானை அந்த ஸ்தானத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் நாம இவ்வளவு படிச்சு இந்த மண்டையை அரைச்சு நாம வந்து இவ்வளவு வந்திருக்கோம் இல்லையா? ஆனா அந்த மாதிரி அவங்களுக்கு யாராவது தேய்ச்சி சொல்லி கொடுக்குற அளவுக்கு இல்லவும் இல்ல, அவங்க கேட்டுக்கிற நிலைமையிலயும் அவங்க இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இருக்கிறது இல்லையா? சோ அதனால அவங்க வந்து அட்லீஸ்ட் அதை வந்து கண்டினியூ பண்ணினே வந்தாதான் இறுதியில வந்து பகவானை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தையாவது பெறுவாங்க. அவங்கள நாம் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஓகே, சோ அந்த மாதிரி அட்லீஸ்ட் எதையாவது அவங்க செய்யணும். அதாவது பகவானை வழிபடலையா, அட்லீஸ்ட் தேவர்களையாவது வழிபட்டு போட்டோம். அப்படி பல பிறவைகளை எடுத்து தேவர்களை வழிபட்டாவது அவர்கள்
இறைவனை வழிபடுவதற்கான பாக்கியத்தை பெறுவார்கள், பக்தியில வந்து பக்குவம் அடைஞ்சு. அதனால நம்ம வந்து அதை நாம நிறுத்தவும் கூடாது அவங்களுக்கு. அவங்களுடைய நம்பிக்கையை தான் நாம வந்து என்றைக்குமே மாற்றி அமைக்க வேண்டாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோம். there is additional evidence. அகஸ்திய சம்ஹிதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு, regulative principles of the scripture are not required. அதான் முக்கிய ஆத்மாவுக்கு யாராவது ஒரு குரு ஆச்சாரியாக்கெல்லாம் யாராவது திதி பண்றாங்களா? கண்டிப்பா கிடையாது. நோ திதி. விடுதலை அடைந்த ஆத்மாவுக்கு வந்து திதி யாருக்கு பண்றதுன்னா, நம்ம இந்த 14 லோகங்கள்ல மேல இருக்கக்கூடிய 6 லோகங்கள்ல போய் வரவங்களுக்கு தான் திதி பண்றது. அவ்வளவுதான். சோ ஒரு முறை வந்து இந்த விடுதலை அடைந்த ஆத்மா மோட்சம் அடைஞ்சு போயிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு நம்ம திதி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நமக்கு தெரியாது அவங்க மோட்சம் அடைஞ்சாங்களா, மீண்டும் பிறந்தாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? குரு என்ற ஸ்தானத்தை அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் செய்ய மாட்டாங்க. அதற்கான வழிமுறைகள் இருக்கும், தீட்சை பெற்றிருப்பாங்க, அதை வந்து ஆஸ்டாரிட்டிஸை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தனிமையான இடத்துல இருந்து பக்குவம் அடைஞ்சு இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு கண்டிப்பா திதி கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க முக்தி பெற்ற ஆத்மாக்கள். ஆனா நார்மலா நாமெல்லாம் மரணித்தா கண்டிப்பாக விதிகள் வந்து வழங்கப்படும் இல்லையா? நாம எந்த நிலையில இருக்கிறோம்னு இறைவனுக்கு தான் தெரியும், நமக்கும் தெரியாது. அதே மாதிரி நம்ம வீட்டுல பிறந்தவங்களுக்கும் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியும் கிடையாது. அதனாலதான் we have been told to follow the rituals. ஏன்னா அட்லீஸ்ட் அதை ஃபாலோ பண்ணியாவது அவர்கள் வந்து எந்த பாவத்தையும் பாவ விலைகள் இருந்தாவது அவங்க வந்து வெளியில வரணும் இல்லையா? அதுக்காக அதை வந்து கண்டிப்பா செய்யணும். மேலும் so the ritualistic principles indicated in Vedic supplements are not required for a person duly engaged in service of Lord Ramachandra. அதாவது பகவான் தொண்டில் யார் வந்து ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எந்த ரிச்சுவல்ஸுமே தேவையே கிடையாது. எந்த பூஜை புனஸ்காரங்கள் கூட வந்து மானசீகமான பூஜையிலே அவங்க வந்து உட்கார்ந்த வழி செய்யலாம். ஆனா இருந்தாலும் அவர்கள் அதை வந்து செயல்படுத்துகிறார்கள். ஏனென்றால் அவர்களை பின்பற்றுபவர்கள் அதை செய்தாவது அவர்கள் பக்குவம் அடையணும். அதற்காக தான் அவங்க வந்து செய்யறது. அப்ப ஏன் நம்ம வந்து இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு? இஸ்கான்ல நிறைய ரிச்சுவல்ஸ் கிடையாது இல்லையா? சிம்பிளான இதுதான் ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர்ஸ், அவ்வளவுதான். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சின்றாலே இறைவனுக்கு வந்து அதுவே போய் சேருகின்றது. ரிச்சுவல்ஸ் உண்டு, ஆனா அவ்வளவு கிடையாது, நம்ம வேற இடத்துல எல்லாம் பாக்குற மாதிரி கிடையாது இல்லையா? மேலும் 11th canto வந்து மீண்டும் அவங்க 2 பேருக்கு இடையில இருக்கக்கூடிய உரையாடல் தான் கண்டினியூ ஆகுது. A person who has given up the worship of demigods and has completely concentrated energy in devotional service, அதாவது தேவ வழிபாடை விட்டுட்டு எல்லாம் வல்ல இறைவனை வந்து வழிபடக்கூடியவர்கள் வந்து அவங்க வந்து has become very dear to Lord. அப்படின்னா அவங்களுடைய மனப்பக்குவம் அப்படின்னா இவங்களை உதாசீனப்படுத்திட்டு இவங்க கிட்ட போற அந்த இது கிடையாது. அவங்களுக்கு பக்குவம் வந்த பிறகுதான் தேவ வழிபாடையே விட முடியும். சடனா தேவ வழிபாடை கண்டிப்பா விட முடியாது. இத்தனை நாள் நம்ம வந்து தேவ வழிபாடை பண்ணிட்டு ஒரே நாள்ல நம்ம கண்டிப்பா விடுவோமா? முடியாது. ஆனா நம்ம we need to get convinced, எஸ் இது கரெக்ட் அப்படின்ற மனசுக்கு நமக்கு ஒப்புமை வரணும். அப்பதான் நம்ம வந்து அந்த உயர்ந்த ஆளுமை பத்தி நினைக்கும் பொழுதுதான் அந்த தரப்பில் நம்மளால செல்ல முடியும் இல்லையா? அப்ப தேவ வழிபாடை நம்ம வந்து கண்டிப்பா நம்மளை விட்டு போயிடும். அவர்களுக்கு மரியாதை கொடுப்போம், ஆனா இதெல்லாம் பிரத்யேகமா செய்யணுமா, நம்ம நாம ஜபம் செஞ்சுட்டு இறைவனுக்கு செய்யலாம் போருமே அப்படின்ற மனசு திருப்தி கொள்ளும் இல்லையா? அப்போ வெறுமனே நம்ம பகவானையே சேவிக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரும்பொழுது அப்படிப்பட்ட பக்தன் வந்து மிக மிக பிரியமானவன் என்று இந்த கரவாஜன முனி வந்து சொல்கின்றார். ஆஸ் பை சச்சான்ஸ் அப்படிப்பட்டவர்கள் தவறி விழுந்துட்டா கூட பகவான் வந்து அவங்க வந்து பிராயச்சித்தம் எல்லாம் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. பகவான் அவருடைய ஹிருதயத்தில் இருந்து கொண்டு அத்தகைய அந்த இதழ் எல்லாமே, ஏன்னா தெரியாம ஆக்சிடென்ட்ல விழுந்தவங்களை வந்து கண்டிப்பா ரட்சிக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? அதனால அவரை வந்து அவர்கள் மீது கருணை புரிந்து வந்து அவர்களை ரட்சிக்கிறார். பகவத்கீதையில கூட அதுதான் சொல்றார் இல்லையா? He takes special interest in his devotees and declares, அர்ஜுனருக்கு சொல்றார், என்னுடைய பக்தன் என்றைக்குமே அழிவடைவதில்லை என்று அறிவிப்பாயாக அர்ஜுனா என்று சொல்றார் பகவான் இல்லையா? அதனால பகவானுடைய பக்தர்கள் என்றைக்குமே அழிவடைவது கிடையாது. வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. ஏதாவது டவுட்ஸ்